कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा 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 हरे राम हरे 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 कृष्णा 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 हरे राम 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 हरे कृष्णा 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 हरे कृष्णा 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 हरे कृष्णा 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 हरे कृष्णा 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 हरे राम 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 हरे कृष्णा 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 हरे हरे कृष्णा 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 राम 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 हरे कृष्णा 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 हरे राम हरे कृष्णा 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 राम हरे कृष्णा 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 हरे राम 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 हरे कृष्णा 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 हरे राम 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 हरे कृष्णा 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 हरे कृष्णा कृष्णा हरे राम हरे कृष्णा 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 हरे राम हरे कृष्णा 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 हरे राम हरे कृष्णा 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 हरे राम हरे कृष्णा
कृष्णा कृष्णा हरे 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 रामा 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 हरे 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 कृष्णा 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 हरे रामा रामा हरे कृष्णा कृष्णा हरे रामा रामा हरे कृष्णा रामा कृष्णा रामा हरे कृष्णा रामा हरे रामा कृष्णा हरे रामा हरे कृष्णा रामा कृष्णा रामा हरे कृष्णा रामा कृष्णा रामा हरे कृष्णा रामा हरे रामा हरे कृष्णा हरे रामा हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, थैंक यू माता जी। ஒரு 2 minutes வெயிட் பண்ணுவோம் மத்தவங்க எல்லாம் வரது. ஓகே மாதா ஜி. இன்னைக்கு ராதாஷ்டமி, எல்லாரும் ராதா கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு இந்த செஷன் முடிஞ்சோன்னா உங்களுக்கு ராதாஷ்டமி அந்த ராதையை பத்தி ஒரு சின்ன கதை சொல்றேன். ஏன்னா எல்லாரும் ஜாயின் ஆகல, அதனால ஆரம்பத்திலேயே சொல்ல வேண்டாம். நான் மறந்தாலும் ஞாபகப்படுத்துங்க ராதா கதையை. ஓகே மாதா ஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு யார் மாதாஜி ஸ்லோகம் வாசிக்கிறீங்க? பத்மா மாதாஜியா? ஆமா மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. சரி, ஓகே. ஆரம்பிச்சிடலாமா மாதாஜி? வேணா ஸ்டார்ட் பண்ணிடலாம் மாதாஜி, 5 பேர் இருக்கோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கவங்க எல்லாரையும் நான் இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது 10வது சாப்டர் விபூதி யோகா. விபூதினா என்னன்னா வைபவம், பகவானுடைய வைபவங்களை சொல்றதுதான் விபூதி யோகான்னு சொல்லப்படுது. இது பூரணத்தின் வைபவம்னா பூரணம்னு இங்க சொல்லப்படுறது பகவான் கிருஷ்ணரை தான் இங்க சொல்றாங்க. அவரை தான் பூரணம் அப்படின்னு நம்ம முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவரோட வைபவங்கள், அவருடைய பெருமைகள், அவருடைய ஆற்றல்கள், இதெல்லாம் கிருஷ்ணாவோட முழுமையான அந்த திறன்களை பத்தி பேச போறதுதான் இந்த 10வது சாப்டர். நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இது மங்களாச்சரணம் பண்ணிடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூருக்கு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு
நம்ம பகவானை வணங்கிடுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நேற்று நம்ம சாப்டர் 9 பார்த்தோம். அதோட சம்மரி இங்க கொடுத்துருக்காங்க, ஷார்ட் சம்மரி. அது நம்ம ராஜ வித்யா ராஜகுஹ்யா அப்படின்ட்டு பகவானுடைய விஞ்ஞானம், அதாவது பகவானை பற்றிய அந்த ஆற்றல்கள், அவரோட அறிவுகள், அவருடைய சக்திகள் எல்லாத்த பத்திய, குஹ்யம்னா ரகசியம், அந்த ரகசியமான அவருடைய அந்த அறிவை பத்தி நம்ம நேற்று தெரிஞ்சுக்கிட்டோம். அது இங்க ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது பகவத் ஐஸ்வர்ய ஞானம், அதாவது பகவானுடைய ஐஸ்வர்யங்களுடைய ஞானம். அதுதான் 9.1ல இருந்து 9.10ல இருந்து ராஜ வித்யா ராஜகுஹ்யம் அப்படிங்கிற விஷயம் அந்த ஸ்லோகம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது கிருஷ்ணரை அணுகும் வழிகள். அவரை நம்ம அவர்கிட்ட நம்ம போகணும், அவரை சென்று அடையணும்னா அதுக்கு என்னென்ன செய்யணும். சததம் கீர்த்த எந்தோமாம், எப்போதும் என்ன செய்யணும், அவரை பற்றியே நம்ம கீர்த்தன் பண்ணிட்டு, அவரை பத்தியே நினைச்சுக்கிட்டு, அவருக்கு பக்தி தொண்டு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பகவானை சென்றடையலாம் அப்படிங்கிறத 9.11ல இருந்து 25 வரையும் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அடுத்தது பிரத்யேக பக்தியின் இனிமை, அவருடைய பக்தியோட இனிமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத மன்மனா பவமத் பக்தோ அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் வரையிலும் 9.26ல இருந்து 9.33 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம அதை பற்றி நேற்று பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அத்தியாயம் 10. இது அவருடைய பெருமைகள், அவர்கிட்ட இருக்க ஆற்றல்கள், அவருடைய வைபவங்கள், அதை தான் விபூதி யோகான்னு இங்க சொல்லப்பட்டிருக்குது. அதுல என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் அறியப்படாதவர்னா அவரை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. யாராலாம் புரிஞ்சுக்க முடியாது? நம்மளோட இந்த ஊனக்கண்களை வச்சுட்டு அவரை புரிஞ்சுக்க முடியாது. நம்ம சாதாரண மனிதர்கள், மகா யோகத்துல ஆழ்ந்தவர்கள், முனிவர்கள், தேவர்கள், அவங்கெல்லாம் புரிஞ்சுக்க முடியுமான்னா அவங்களாலையும் புரிஞ்சுக்க முடியாது. எல்லாருக்கும் அப்பாற்பட்டவர் அவர், எல்லாருடைய அறிவுக்கும் அப்பாற்பட்டவரா அவர் இருக்கிறாரு. அதே சமயம் அனைவருக்கும் அவர் தான் ஆதாரம் அப்படிங்கிறத 10.1ல இருந்து 7 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்க போறோம். அடுத்தது தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம்.
இந்த பகவத்கீதை முழுக்க 700 ஸ்லோகங்கள் இருக்குது, 3 டிவிஷன்ஸ் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து இதோட மொத்த சாராம்சமும் எதை பத்தி சொல்லியிருக்கு அப்படின்னா தூய பக்தி மட்டும்தான். நம்ம வந்து கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு 3ஆ பிரிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த பக்தி யோகத்துக்கு தான் வந்து என்னது மதிப்பு அதிகம். ஏன்னா பகவானை சென்றடையணும்னா நமக்கு வந்து பக்தி வேணும் அப்படிங்கிறத பத்தி தூய பக்தியின் அந்த பகவத்கீதையோட சாராம்சமா எதுல இருந்து எது வரையிலும்னா 10.8ல இருந்து 10.11 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மொத்த சாராம்சம் அந்த 4 ஸ்லோகங்கள்ல அடங்கிடுது. அதுதான் வந்து சதுர் ஸ்லோகி அப்படின்னு சொல்லப்படுது. மச்சித்தா மத்கத பிராணா அப்படிங்கிற அந்த ஸ்லோகங்கள்ல இருக்குது. அடுத்தது அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். பகவானுடைய அந்த பெருமைகளையும் அவருடைய ஆற்றல்களையும் அவருடைய உயர்ந்த அந்த நிலைமையும் உன்னத தன்மையை வந்து எப்ப ஏத்துக்கிறான் அர்ஜுனன் வந்துன்னா இந்த 10.12ல இருந்து 18 உள்ள ஸ்லோகங்கள்ல அவர் ஏத்துக்கிறத பத்தி நம்ம படிக்க போறோம். அடுத்தது பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். அவரே வந்து என்ன சொல்றாரு, தன்னுடைய வாயினாலேயே தன்னுடைய ஆற்றல்கள் பத்தி அர்ஜுனருக்கு எடுத்து சொல்றாரு. அதுதான் வந்து திவ்யாகி ஆத்ம விபூதையா அப்படிங்கிற ஸ்லோகங்கள்ல 10.19ல இருந்து 42 வரையிலும் ஸ்லோகங்கள்ல அவருடைய விபூதிகள் வந்து அளப்பரிய அவருடைய ஆற்றல்களை வந்து அளக்க முடியாது, அளவிட முடியாத அவர் ஆற்றல்கள்ல ஒரு துளிய வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம இப்ப விரிவா பார்ப்போம். மாதாஜி இந்த ஸ்லோகத்தை படிக்கிறீங்களா? இது ஃபர்ஸ்ட் ஆரம்பம் படிக்க முடியுமா உங்களால? ஆமா மாதாஜி, நான் எழுதி வச்சிட்டேன். பலஸ்துதி தானே? ஆரம்பம் சொல்லிட்டு படிங்க. ஓகே மாதாஜி. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணா அர்ஜுன சம்வாதே. லாஸ்ட்ல சொல்றது மாதாஜி. அப்படியா மாதாஜி? அப்போ ஃபர்ஸ்ட் சொல்றது என்னது மாதாஜி? அதெல்லாம் சொல்ல வேண்டாம். இதுல வந்து என்ன சொல்லணும்னா ஒரு நிமிஷம் இருங்க, நானே சொல்றோம் எப்படின்னு. நீங்க சொல்லுங்க மாதாஜி, நான் நோட் பண்ணிக்கிறேன். ஷார்ட்டா சொல்லிடுங்க. இது அந்த சொல்றது இந்த இதுக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன்ல மாதாஜி, சரியா தெரியல எனக்கு. அது லாஸ்ட்ல வந்து நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, அது வந்து லாஸ்ட்ல சொல்ல வேண்டியது. சரி எடுத்தோன்னே என்ன சொல்லணும்னா அதோ தசமோ ஃபர்ஸ்ட் வந்து ஓம் கிருஷ்ண பரமாத்மனே நமக, அதோ தசமோத்யாய 10வது அத்தியாயங்கிறதுக்கு தசமோத்யாய விபூதி யோகா சொல்லிட்டு நீங்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே மாதாஜி, அப்ப நான் இப்ப ஆரம்பிச்சிருவா மாதாஜி? ஆரம்பிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஷృణு மே பரமம் வசஹ யத்தே அஹம் பிரியமானாய வக்ஷ்யாமி ஹிதகாம்யயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து என்ன சொல்றாரு, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். நேத்து நம்ம படிச்ச ஸ்லோகங்கள் ஃபுல்லா வந்து என்ன பண்ணாரு, பகவான் மட்டும்தான் பேசினாரு. இதுல வந்து அர்ஜுனனும் பகவானும் என்ன மாறி மாறி உரையாடுவாங்க. அதுதான் வந்து இங்க நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பகவான் தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு, வளம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் உனக்கு விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்க போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. மீண்டும் கேட்பாயாக நான் ஏற்கனவே இதுவரையிலும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. என்ன சொல்லிட்டு இருக்காரு, என்னோட பிரிய நண்பன் நீதான், என்னோட பக்தன் நீதான், என்கிட்ட பொறாமை இல்லாதவன் நீதான், அதனால நான் உனக்கு என்னுடைய ஞானங்கள் எல்லாம் உனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாப்டர்லயும் அவர் வந்து என்ன சொல்றாரு, ஞானங்கள் எல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. இதை வந்து மறுபடியும் என்ன சொல்றாரு, உன்னுடைய நலனுக்காக, உன்னுடைய நலன் மற்றும் இந்த பூலோகத்துல இருக்க நம்முடைய நலனுக்காகவும் பகவான் வந்து இதை மீண்டும் சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். என்ன சொல்றாருங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த பிக்சர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பகவான் என்ன செய்யறாரு, இங்க வந்து தூங்குற மாதிரி அப்படியே வந்து என்ன பண்றாரு, படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அரித்துயில் அப்படின்னு சொல்லுவாங்க, யோக நித்திரைன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தூங்க மாட்டாரு, அவர் கண்ணு மூடிட்டு இருக்க மாதிரிதான் இருக்கும். ஆனா எல்லாம் உலகத்துல நடக்கிற அத்தனையும் அவர் வந்து என்ன பண்ணுவாரு, பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. அந்த மாதிரி இங்க வந்து தன்கிட்ட உதவி கேட்கறதுக்காக துரியோதனனும் அர்ஜுனனும் வரப்போறாங்கன்னு அவருக்கு தெரியும். தெரிஞ்சும் அவர் என்ன சொல்றாரு, நான் தூங்கி எழுந்திருக்கும் போது யாரை ஃபர்ஸ்ட் பாக்குறனோ அவங்களுக்கு தான் வந்து நான் என்ன கேட்கறாங்களோ அதை வந்து நான் ஃபர்ஸ்ட் உதவி செய்வேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு ஏற்கனவே. அது தெரிஞ்சுக்கிட்டே தான்
வந்து அங்கிருந்து என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வர்றது யாருன்னா துரியோதனன் தான் வருவாரு. ஆனா அவர் என்ன செய்வாரு, கால் பக்கத்துல வந்து ஒரு ஆசனமும் இல்ல. ஆனா அவர் கீழே உட்கார மாட்டாரு, பெரிய ராஜாவோட பையன் இல்லையா. அதனால வந்து என்ன செய்யறாரு, தலைப்பக்கத்துல வேணும்னு தான் பகவான் அங்க வந்து ஒரு சேரை போட்டு வச்சிருப்பாரு. அந்த ஆசனத்துல போய் துரியோதனன் உட்கார்ந்துக்குவாரு. அப்புறமா அதுக்கப்புறம் தான் வந்து அர்ஜுனன் வருவாரு. அவரு வந்து பாப்பாரு, அவருக்கு ஆசனம் இருக்காது. ஆனா அவரு பகவானோட பக்தர் இல்லையா, பகவானோட திருவடி தாமரைகளை வந்து எப்போதும் வந்து தொழுதுகிட்டு இருக்கவர். அதனால அவர் வந்து என்ன செய்யறாரு, அவருடைய கால் பக்கத்துல வந்து அவரு தரையில உட்கார்ந்துக்கிறாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த பிக்சர் அதுதான் காட்டுது. அந்த மாதிரி உட்கார்ந்துருக்கும் போது அவங்க பகவான் வந்து எந்திரிச்சா முதல்ல யாரை பார்ப்பாரு, இது வந்து உலகத்தையே தெரியும். எந்திரிச்சோன்னா கால் பக்கத்துல இருக்கவங்களதான் ஃபர்ஸ்ட் பார்க்க முடியும், தலையை திருப்பி பின்னாடி பார்க்க முடியாது இல்லையா. அப்ப வந்து இவர் வந்து அர்ஜுனனை பார்த்து உனக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு அவர் கேட்பாரு. அப்ப வந்து துரியோதனன் என்ன சொல்லுவாரு, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், நீங்க எனக்கு தான் ஃபர்ஸ்ட் உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. நீ ஃபர்ஸ்ட் வந்தப்பா, ஆனா நான் ஃபர்ஸ்ட் யாரை பார்த்தேன், உன்னதை பார்க்கலையே, அர்ஜுனனை தானே பார்த்தேன். நான் ஃபர்ஸ்ட் பாக்குறவங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட் கொடுப்பேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அப்படின்னு சொன்னேன்னா துரியோதனனுக்கு வந்து பயம் வந்துருது. என்ன பயம், அர்ஜுனன் வந்து அவரோட நாராயண சேனைங்கிறது உலகத்திலேயே மிகப்பெரிய சேனை. அந்த நாராயண சேனையை வந்து அர்ஜுனன் கேட்டு வாங்கிட்டா நம்ம என்ன பண்றது, நம்ம வந்திருக்க நோக்கமே வீணா போயிடுமே அப்படின்னு அவருக்கு பயம். அந்த மாதிரி பயந்துகிட்டு இருக்கும்போது அவர் வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, என்னோட சேனை இது வந்து காட்டுவாரு அவங்களுக்கு. வந்து அந்த மாடியில இருந்துட்டு அவரோட சேனையை வந்து காட்டுவாரு. கடல் மாதிரி பறந்து இருக்கும் அந்த சேனை. ஒரு பக்கம் இருக்குது, இந்த சேனை ஒருத்தருக்கு தருவேன், இன்னொரு பக்கம் நான் வருவேன், இன்னொருத்தருக்கு நான் துணைக்கி வருவேன். ஆனா நான் போர்க்களத்துல போர் ஆயுதங்களை ஏந்த மாட்டேன். உங்க 2 பேருக்கும் சான்ஸ் இது, யாருக்கு எது வேணும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அர்ஜுனன் முதல்ல நான் பார்த்ததுனால அர்ஜுனனுக்கு தான் ஃபர்ஸ்ட் நான் கொடுப்பேன், உனக்கு என்ன வேணும் அர்ஜுனா அப்படின்னு கேட்டான்னா அர்ஜுனர் சொல்லுவாரு, எனக்கு நீ இருந்தா போதும் கிருஷ்ணா, நீ துணை இருந்தா போதும், எனக்கு உன் படைகள்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னா துரியோதனன் என்ன நினைப்பாரு, அட முட்டாளே, உனக்கு இவ்வளவு பெரிய படையை விட்டுவிட்டு நீ கிருஷ்ணர், அதுவும் போர் ஏந்த போர்க்களத்துல ஆயுதம் ஏந்தாத கிருஷ்ணரை போய் நீ வேண்டிக்கிறிய, உன்னை விட முட்டாள் யாருமே கிடையாது அப்படின்னு துரியோதனன் தப்பு கணக்கு பண்ணுவாரு. ஆனா யார் ஜெயிக்கிறா, அவரு அர்ஜுனன் தான் ஜெயிக்கிறாரு. ஏன், அவரு பக்கத்துல பகவான் துணையா நிக்கிறாரு. அந்த பகவானோட வந்து பூரணத்துவத்தை வந்து இந்த யாரால புரிஞ்சுக்க முடியல, துரியோதனனால புரிஞ்சுக்க முடியல. பகவான் எதுவுமே செய்யாம நம்ம பக்கத்துல இருந்தா போதும், நம்ம எல்லா விஷயங்கள்லயும் வெற்றி அடைவோம் அப்படிங்கிற ஒரு சாதாரண அறிவு கூட அந்த துரியோதனனுக்கு இல்ல. ஏன்னா கிருஷ்ணரை வந்து அவன் வந்து சாதாரண மானிடரா அந்த நேரத்துல நினைக்கிறான். ஒரு கடவுள் பரம்பொருளே இறங்கி வந்திருக்கு இந்த உலகத்துக்கு அப்படிங்கிறது வந்து அவனோட அறிவுக்கு வந்து எட்டல. அதனால அவன் வந்து என்ன செய்யறான், போர்க்களத்துல தனக்கு சேனை வேணும் அப்படிங்கிற கேக்குறான். அதுதான் இந்த இது காட்சி. மத்தாச்சு இந்த 2 ஸ்லோகங்களை படிங்க. ஓகே மாதாஜி. न मे वितुः सुरगणा प्रभवं न महाशयः अहम् आदिर्हि देवानां महर्षीणां स सर्वशः यो मामजं मनादिं च वेति लोहमहेश्वरम् असम्मूढः समद्येषु सर्वपापैः प्रमुच्यते. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, தேவர்களோ மகா ரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன் அப்படின்னு இதுல பகவானே சொல்றாரு. இது வந்து இந்த இந்த கீதையோட 18 அத்தியாயங்கள்லயும் எங்க பாத்தீங்கன்னாலும் கிருஷ்ணர் உவாச்ச அப்படின்னு வரவே வராது. வேற ஏதாவது நாராயணர் அப்படின்னு வேற எந்த பேரும் வராது, பகவான் வாட்ச அப்படின்னு தான் வரும். ஏன் பகவான் வாட்ச அப்படிங்கிற சொல்ல கொடுத்துருக்குறாங்க, ஏன்னா அந்த பகவான்கிற சொல்லுக்கு வந்து ஒரு முக்கியமான அர்த்தம் இருக்குது. அது வந்து பராசர முனிவரால சொல்லப்பட்டது. பகவான் அப்படிங்கிறது வந்து பூரண அழகு, பூரண அறிவு, பூரண துறவு, பூரணமான புகழ், பூரண செல்வம் மற்றும் பூரணமான வலிமைன்னு அந்த 6 குணங்களும் பூரணமா நிறைஞ்சிருக்கு. அதனாலதான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இந்த 6 சக்திகளும் அவர்கிட்ட வந்து என்ன எப்படின்னா, இந்த பூலோகத்திற்கு அவர் வந்து கிருஷ்ணரா அவதாரம் எடுத்து துவாபர யுகத்துல வந்த காலத்துல
இந்த 6 வைபவங்களையும் எப்படி காட்டினார்னா முழுமையா காட்டியிருக்கிறாரு. அந்த துவாபரயுகத்துல வாழ்ந்த மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா அவரோட வைபவங்கள் 6ம் வந்து அவரை வந்து வெளிப்படையா காட்டியிருக்கிறாரு. ராமாவதாரத்துல வந்து அவர் இந்த மாதிரி காட்டல, தெய்வத்தன்மையை வெளிப்படுத்திக்கவே இல்லை, சாதாரண மனிதரா வந்து வாழ்ந்துட்டு போனாரு. ஆனா கிருஷ்ணாவதாரத்துல அப்படி இல்லை. அவரோட அழகு வந்து எல்லாரையும் கவருது. கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலே ஒரு கவர்ச்சி எல்லாருக்கும். அந்த ஒரு நேரத்துல அழகு வந்துருது. அவரோட அறிவு திறன் வந்து நம்ம ஒவ்வொரு நிமிஷத்துலயும் அவரை உணர முடியும். போர்க்களத்துல எல்லாம் எப்படியெல்லாம் அவர் வந்து கௌரவர்களை தோற்கடிக்க தன்னோட அறிவு திறமையை காட்டினாருங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அத மாதிரி அவரை போல வந்து துறவுங்கிறது யாருமே கிடையாது. அவர் வந்து என்ன செஞ்சாரு, பக்தர்களுக்காக செயல்படுவாரே தவிர தனக்குன்னு எந்தவித ஆசையும் இல்லாதவர். அதுதான் வந்து துறவுங்கிறது. அதே மாதிரி புகழ், கிருஷ்ணா அப்படிங்கிற புகழ் வந்து எல்லாருக்கும் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரையிலுக்கும் தெரியும். ஏன்னா அந்த கிருஷ்ணருக்கு அவ்வளவு லீலைகள்லாம் அவர் செஞ்சிருக்காரு, பால்ய லீலைகள்லாம். அதனால அவர் வந்து புகழிலேயே சிறந்தவர். செல்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்கிட்ட அளவிட முடியாத செல்வம் இருக்குது. ஏன்னா தாயார் லட்சுமி தாயாரே அவர் பக்கத்துல இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது செல்வத்துக்கு ஏது பஞ்சம்? அதனால செல்வத்திலையும் சிறந்தவர். வலிமை அப்படின்னு பார்த்தா 6 வயசு 7 வயசுலயே கோவர்த்தனகிரிய வந்து ஒரு சுண்டு விரல்ல தூக்குனவர். அப்படிப்பட்ட வலிமை யாருக்கு இருக்குது? சுண்டு விரல்ல ஒரு மலை, கோவர்த்தனகிரி மலையை தூக்கக்கூடிய அளவுக்கு வலிமை படைத்தவர்னா நீங்களே பாத்துக்கலாம் அவரோட வலிமையை பத்தி. அதனால அவர் என்ன செஞ்சாரு, இந்த 6 விதமான சக்திகளையும் வைபவங்களையும் வந்து வெளிப்படையா காட்டுனாரு இந்த அவதாரத்துல மட்டும்தான். அதனாலதான் அவருக்கு வந்து இந்த எல்லா இடத்துலயும் பகவான்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பகவானுடைய சக்திகளை வந்து யாருமே தெரிஞ்சுக்கல. யாரு தேவர்களுக்காலையும் புரிஞ்சுக்க முடியல, ரிஷிகளாலையும் புரிஞ்சுக்க முடியல. அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, தேவி வந்து கர்ப்பத்துல இருக்கிறாங்க, சிறைச்சாலையில இருக்கிறாங்க. அப்போ வந்து எப்ப வெளியில கிருஷ்ணர் வருவாரு, அவரை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு வந்து என்ன செய்யறாங்க, அவங்க எல்லாம் துதி பாடுறாங்க பகவான கிருஷ்ண பத்தி பாடல். ஏன்னா அவங்க பாக்குறதுக்கு அரிதா இருக்கிறாரு. அவராலையும் பார்க்கவே முடியாது, யாராலையும் பார்க்க முடியாது, யாரோட கண்களுக்கும் தெரிய மாட்டாரு, யாராலையும் அவரை புரிஞ்சுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட அந்த பகவான் வந்து இந்த பூமிக்கு வரப்போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுனால எல்லாரும் வந்து காத்து கிடக்குறாங்க, தவம் புரியுறாங்க அவரை பார்க்கணும் அப்படிங்கிறது. அதுதான் இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களில் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, யாராலையும் அவரை புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து பிறப்புங்கிறது கிடையாது, இறப்புங்கிறது கிடையாது, ஆரம்பம் கிடையாது, முடிவு கிடையாது. எல்லா உலகத்துக்கும் இறைவனா இருக்கக்கூடியவர் அவருதான். அப்படிப்பட்ட நிலையை வந்து யார் ஒருத்தங்க மனிதர்கள்லயே யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, எல்லா விதமான பாவங்கள்ல இருந்து விடுபடுவாங்க. பகவானே இந்த நிலைகள்ல இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம வந்து என்ன செய்யறோம், நம்மளோட பாவ வினைகள் நம்மளை விட்டு விலகுது அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பாவங்கள்லாம் விலகினவங்களால என்ன செய்ய முடியும், பகவானை புரிஞ்சுக்கவும் முடியும். நாம வந்து பகவானை உணர ஆரம்பிப்போம். பகவானை சென்றடையத்துக்கான வழியில நம்ம சென்றடைவோம். மாதாஜி இதை படிங்க. ஓகே மாதாஜி. மஹர்ஷயः சப்த பூர்வே தத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏஷாம் லோகைமா பிரஜாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தே 4 ரிஷிகளும். 4 ரிஷிகள் யாருன்னா சனகர், சனாதனர், சனந்தர், சனத்குமாரர். அந்தபடி அந்த 4 முனிவர்கள், 4 ரிஷிகள் உங்க எல்லாருக்கும் தெரியும். சனகாதி முனிவர்கள்னு பேரு. அடுத்தது வந்து 7 மகா ரிஷிகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்ரி, பரத்வாஜர், ஜமதக்னி, கௌதமர், கஷ்யபர், அப்புறம் வசிஷ்டர், இந்த மாதிரி விஸ்வாமித்திரர், இந்த மாதிரி 7 ரிஷிகள். அந்த 7 ரிஷிகள், இந்த 4 ரிஷிகள், அப்புறம் வந்து மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்கள் மொத்தம் எத்தனை மனுக்கள், 14 பேர் மொத்தம். அந்த 14 மனுக்கள், இந்த 4 இந்த 7 மொத்தம் சேர்ந்து 25 பேர். அந்த 25 பேரும் தான் என்னன்னா இந்த ஜட உலகத்துக்கு முதல்ல மனித உலகத்துக்கு வெளியில வந்தவங்க பிரம்மா கிட்ட இருந்து. அவங்களாலதான் வந்து என்ன செய்யுது, இந்த ஏகப்பட்ட உயிர்வாழிகள்
என்னன்னா தேவர்கள், அசுரர்கள், விலங்குகள், மனிதர்கள், நாகங்கள்னு எல்லாம் வெளியில வர்றதெல்லாம் இந்த ஆதி மூலமா இருக்கவங்க யாருன்னா இந்த 25 முனிவர்கள், பிரஜாபதிகள். இவங்க 25 பேரும் பிரஜாபதிகள் அப்படின்னு. இவர்கள் எல்லாம் யாரிடமிருந்து பிறந்தவர்கள்? எனது மனதால் பிறந்தவர்களே அப்படின்னு சொல்றாரு பகவான். அவர் மனசுல நினைச்சு பிரம்மா மூலமா வெளியில வந்தவங்க. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவரிடமிருந்தே தோன்றியவை. எல்லா உயிரினங்களும் 14 உலகங்கள்ல இருக்க உயிர்வாழிகளும் யார்கிட்ட இருந்து வந்ததுன்னா இந்த 25 பேர்கிட்ட தான் 25 பேர்கிட்ட இருந்துதான் வெளியில வந்தாங்க. ஹிரண்ய கர்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மா யார்கிட்ட இருந்து வந்தாருன்னா பகவானுடைய உந்தி கமலத்துல இருந்து வெளியில வந்தாரு. பிரம்மா கிட்ட இருந்து இவங்கெல்லாம் வந்தாங்க. இவங்கள்ட்ட இருந்து எல்லா உயிரினங்களும் வந்தது. இப்படிதான் எப்படின்னா உயிர்கள்லாம் தோன்றுச்சு அப்படிங்கிறத பகவான் இந்த ஸ்லோகத்து மூலமா சொல்றாங்க. பிரம்மாவை நம்ம தாத்தா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் தோற்றமே பாத்தீங்கன்னா வெள்ளை நரைச்ச தாடியா இருக்கும். அவர் வயசானவர் தோற்றம் இருக்கும். ஆனா பகவான் கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா 25 இளைஞராகவே தான் இருப்பாரு. அவர் குருஷேத்திர போர் நடந்த காலத்துல அவருக்கு 125 வயசு. ஆனா அவர் இளைஞனாவே இருப்பாரு. அந்த மாதிரி சொல்லும் போதும் இவரு பிரம்மாவை தாத்தாம்போ, நம்ம கிருஷ்ணரை பிரபிதா மகா அப்படிதான் தாத்தாவோட தந்தை அப்படின்னு சொல்லுவோம். தாத்தாவோட தந்தையா இருந்தாலும் அவர் என்னைக்கும் இளமையாவே இருந்தாரு. இங்க பாத்தீங்கன்னா இங்க பகவான் கிருஷ்ணரும் இங்க பலராமரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க துவாரகையில. அப்போ யார் வரா? மேல இருந்து நாரதர் வராரு. நாரதர் அவர் திரிலோக செஞ்சாரு. எங்க பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருப்பாரு. அப்பப்போ அவர் பகவானை பார்க்காம அவரால் இருக்க முடியாது. அவர் தான் எப்போதும் நாராயண மந்திரத்தை உச்சரிக்கிறவராச்சே. எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் பகவான் கிருஷ்ணர் தரிசனம் பண்ணிட்டு போவாரு. அது மாதிரி இந்த பிக்சர்ல கொடுத்துருக்குறாங்க. இதை படிங்க மாதாஜி. एतां विभूतिं योऽहं च मम यो वेति तत्त्वतः सो अविकल्पेन योगेन युज्यते नात्र संशयः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. என்ன சொல்றாரு பகவான் அப்படின்னா, அவர் மேல இப்ப நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே நமக்கு ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி அந்த செயல்ல நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லாம நம்மளால எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. இப்ப நீங்க எல்லாம் இங்க கீதை படிக்க வந்திருக்கீங்கன்னா அந்த கீதையோட அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் அர்ஜுனனுக்கு இதை எடுத்து சொல்லி இருக்கிறாரு. இது மகாபாரதத்துல ஒரு பாட்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது மேல நம்பிக்கை வச்சுதான் நீங்க என்ன செய்யறீங்க, இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த நம்பிக்கை இல்லைன்னா நீங்க இங்க வரமாட்டீங்க, அந்த கிளாஸுக்கே வரமாட்டீங்க. அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பகவான் மேல வச்சு அந்த திடமான நம்பிக்கை வச்சிருக்க வரையிலும் பகவான்கிட்ட யாரெல்லாம் என்ன பண்ண முடியாது, பக்தி தொண்டுல யாராலையும் ஈடுபட முடியாது. அவங்க அத இந்த பக்தி தொண்டை பத்தி தான் நம்ம இந்த சாப்டர் முழுக்க பார்க்க போறோம். அதுதான் பகவான் என்ன சொல்றாரு, யார் ஒருத்தன் என்னோட வைபவங்களையும் சக்தியையும் யார் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் களங்கமற்ற தூய பக்தி தொண்டுல ஈடுபட முடியும். இதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இங்க துவாரகை நகரத்துல இருந்து பகவான் கிருஷ்ணர் வெளியில வராரு. அத வெளியில இருக்க துவாரகை மக்கள்லாம் என்ன செய்யறாங்க, காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு மாலையெல்லாம் கையில வச்சுக்கிட்டு அவருக்கு வணங்குறதுக்கு காத்துக்கிட்டு நிக்கிறாங்க, அவரை வரவேற்கிறாங்க. அதுதான் இங்க காட்டப்பட்டிருக்கு. இத படிங்க மாதாஜி. அகம் அகம் சவர்வஸ்ய பிரபவோ மத்தஹ சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் உதாபாவ சமன்விதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 10.8ல இருந்து 11 வரையில உள்ள சதுர் ஸ்லோகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள். இதை நீங்க எல்லாருமே இந்த 4 ஸ்லோகங்களை நல்லா படிச்சுக்கணும். ஏன்னா இது இந்த கீதையோட மொத்த கீதையோட சாராம்சமா இங்க இருக்குது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஜட ஆன்மீக உலகங்கள். நம்ம இப்ப இங்க நம்ம இருக்கிறது ஜட உலகம்னு சொல்லப்படுது, பௌதீக உலகம். பகவான் இருக்கக்கூடிய உலகம் வைகுண்ட லோகங்கள், கோலோகம். அந்த உலகங்கள் நம்ம சொல்லக்கூடிய மேல இருக்கக்கூடிய அந்த துவாரகை, மதுரா, விருந்தாவன், அதெல்லாம் இங்க இருக்கிறது இல்லை. ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய அந்த உலகங்கள்லாம்
எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிறது யாரு? அனைத்திற்கும் மூலம் நானே அப்படின்னு பகவான் சொல்றாரு. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதெல்லாம் யார்? பகவானுக்கு இங்க வந்து நாராயணர் இருக்காரு இல்லையா? அந்த நாராயணர் வந்து என்ன சொல்றாரு? படைப்போட ஆரம்பத்துல நாராயணர் மட்டும்தான் இருந்தாரு அப்படின்னுட்டு நாராயண உபனிஷத்துன்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் பிரம்மா, சிவன் போன்ற பிரஜாபதிகள் மற்ற எல்லாருமே வந்து தோன்றுனாங்க அப்படின்னு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாராயணர் எங்க இருந்து வந்தாரு? பகவான் கிருஷ்ணரோட விரிவங்கமா நாராயணர் வந்தாரு. அவருதான் மூலம். மூலத்துக்கிட்ட இருந்து சங்கர்ஷ்ணர் வந்தாரு. சங்கர்ஷ்ணர்கிட்ட இருந்து முதல் புருஷ அவதாரமா நாராயணர் வந்தாரு. அப்படிப்பட்டதுதான் இங்க வந்து இங்க சொல்லி இருக்கிறாங்க. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். மூல முதலா இருக்கிறது வந்து நான் தான் அப்படிங்கறது யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க? அவரை வந்து வழிபடுவாங்க. எப்படி வழிபடுவாங்க? இதயபூர்வமாக. அததான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. பகவான் தான் எல்லாத்துக்கும் மூலம். பகவான் கிருஷ்ணர் தான் மூலம். பகவான் கிருஷ்ணரும் நாராயணரும் வேற வேற இல்ல. ஆனாலும் கிருஷ்ணர்ட்ட இருந்து தான் வந்து நாராயணர் வந்திருக்கிறாரு. அந்த நாராயணர் மூலமா தான் நம்ம எல்லாருமே வந்து இந்த உலகத்துல பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்? அவரை வழிபடணும். அதாவது இதை படிங்க. மச்சித்தா மத்கத பிராணா போத்யந்தः பரஸ்பரம் கதயந்தமாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. பக்தர்கள்லாம் யார நினைச்சிட்டு இருப்பாங்க? பகவானையே தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீல பிரபுபாதா என்ன செஞ்சாரு? அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, குழந்தைங்களும் பிறந்தது. ஆனாலும் என்ன செஞ்சாரு? வாழ்க்கை ஒரு கட்டத்துல அதை விட்டுட்டு சந்நியாசத்தை எடுத்துக்கிட்டு அவரோட குருவான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமிகளோட கட்டளைக்கு ஏற்ப என்ன பண்றாரு? அவர் வாழ்க்கையை வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்காக என்ன செய்யறாரு? அர்ப்பணிக்கிறாரு. அதுதான் இங்க சொல்லியிருக்கு. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எல்லாராலையும் முடியாது. அது ஒரு குறிப்பிட்ட அது வந்து பகவானோட சங்கல்பம்னு ஒண்ணு இருக்குது. அவர் யாருக்கெல்லாம் அந்த சக்தியை கொடுக்குறாரோ அவங்களால மட்டும்தான் அதை முடியும். ஆனா நாமெல்லாம் என்ன செய்யலாம்? சிறு சிறு தொண்டை செய்யலாம். அந்த அளவுக்கு நம்மளால வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன தொண்டு நம்மளால முடிஞ்சதை செய்யலாம். என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். இவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? ஒண்ணு கூடுறாங்க. பக்தர்கள் எல்லாம் ஒண்ணு கூடுறாங்க. அந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னா பகவானை பற்றிய லீலைகள், அவருடைய அழகு, அவருடைய குணங்கள் இதெல்லாம் பத்தி தான் அவங்க வந்து பேசுவாங்க. இதை பேசுறதுல அவங்களுக்கு எல்லாம் என்ன கிடைக்கும் அப்படின்னா சந்தோஷம் கிடைக்கும். இப்ப நீங்களே பார்த்திருக்கலாம். நீங்கெல்லாம் நிறைய கதாகாலட்சேபம் எல்லாம் கேட்டிருக்கலாம். வேலுக்குடி கிருஷ்ணன் பேசியிருப்பாரு. இன்னும் நிறைய பேர்லாம் பேசியிருப்பாங்க. அந்த இதெல்லாம் யூடியூப்ல நிறைய வரும். அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா பகவானுடைய புகழை தான் வந்து அவங்க பேசுவாங்க. பக்தர்களோட கூட்டம் வந்து உட்கார்ந்து கேட்கும். அவங்க பகவானோட பெருமைகளை எடுத்து சொல்லுவாங்க. அதுல வந்து என்ன கிடைக்குது? அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்குது, ஒரு திருப்தி கிடைக்குது. அததான் வந்து இங்க சொல்லியிருக்கு. அதாவது பக்தர்களோட இயல்புகள் தான் இந்த இடத்துல இந்த ஸ்லோகம் வந்து சொல்லுது. அந்த அந்த பக்தர்களோட இதயத்துல வந்து பக்தி அப்படிங்கிற ஒரு விதைய வந்து பகவான் வந்து எப்போ ஊனுறாரோ அப்போ வந்து அவங்களுக்கு என்ன செய்யும்? அவங்க வந்து இந்த அடுத்த நிலைக்கு வருவாங்க. என்ன செய்வாங்க? இப்ப நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அவங்களும் அதை தான் செஞ்சாங்க. அதை சொல்ல அந்த விதையானது அதுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி அது வந்து என்ன செய்யும்? முளைக்க ஆரம்பிக்கும். அவங்களோட இதயத்துல அந்த பக்தி விதை, பக்திங்கிற அந்த விதை வந்து என்ன செய்யுது? முளைக்க ஆரம்பிக்குது. அது முளைச்சு கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யுது? வளருது. வளர்ந்து என்ன பண்ணுதுன்னா பக்தி தொண்டு அப்படிங்கிற ஒரு ஆன்மீக கொடியா அது மாறுது. நாம வந்து பக்தி தொண்டு தானே அடுத்தது செய்ய போறோம். அந்த ஆன்மீக கொடி என்ன செய்யும்? கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வளர்ந்து அது என்ன செய்யும்? ஜட உலகத்துல இருக்க அந்த ஆன்மீக திரை இருக்கு இல்லையா? அந்த நம்ம பிரம்ம ஜோதி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த பிரம்ம ஜோதிங்கிற அந்த திரையை கிழிச்சுக்கிட்டு அதுக்கு மேல ஆன்மீக வானத்துல உச்சத்துல இருக்கிற அந்த உயர்ந்த லோகமான அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு அது போகுது. எது? பகவான் நம்மளுடைய பக்தி தொண்டு. அந்த போய்
பகவானுடைய அந்த தாமரை திருவடிகள்ல போய் என்ன செய்யுது, தஞ்சம் அடையுது. தஞ்சம் அடைஞ்சிட்டு அது அங்கேயே என்ன செய்யுது, அவருக்கு பகவானுக்கு நித்தியமா பக்தி தொண்டு புரிஞ்சுக்கிட்டு அங்க நித்தியமான வாழ்வு வந்து அடையுது. ஏன்னா அங்க வந்து ஆன்மீக உலகத்துல வந்து இதே கிடையாது. நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளுமே கிடையாது. நம்ம வாழ்க்கை மாதிரி கஷ்டங்கள், அதான் சொல்றேன், இன்பத்தை தவிர வேற எதுவும் கிடையாது. அதனால அங்க வந்து நித்தியமான வாழ்வு, அறிவு நிறைந்தாவது ஆனந்தமயமானது. அதுதான் சச்சித் ஆனந்தம்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த இடத்துக்கு போய் அது வந்து போகும்போது ஒரு கொடி வளருதுனாலே அப்போ வந்து அது என்ன செய்யும், பூக்கள் பழங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு கொடுக்கறது வந்து இயற்கை. அது மாதிரி இந்த பக்தி தொண்டுலயும் என்ன கிடைக்கும்னா பழங்களை உற்பத்தி செஞ்சுக்கிட்டே தான் போகும். அந்த மாதிரி போகும்போது அதுக்கு நம்ம தண்ணி என்னத்தை ஊத்துறோம், ஸ்ரவணம் கீர்த்தனம் அப்படிங்கிற அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை அதுக்கு நீரா நம்ம ஊற்றுறோம். அந்த மாதிரி இது வந்து அந்த பக்தி தொண்டோட வளர்ச்சியை பத்தி எதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை சாப்டர் 9ல வந்து இதை பத்தி டீப்பா கொடுத்துருக்குறாங்க. நான் அதை வந்து ஷார்ட்டா உங்களுக்கு இதை சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி வளர்ந்த அந்த கொடி அதுங்க போய் அதுக்கு பிறகு என்ன செய்யும், அங்க போய் பகவான்கிட்ட ஆன்மீக தொண்டு வந்து புரியுது. அந்த மாதிரி வளரும்போது அதுக்கு பின்னாடி அதோட அதோட முடிஞ்சிருதான்னா இல்ல. எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு மீனை வந்து நம்ம தண்ணியில இருக்குது, ஆத்துல குளத்துல ஒரு மீன் இருக்குன்னா அந்த மீன் எடுத்து கரையில போட்டா அது என்ன செய்யும், துடிச்சு போய் இறந்துடும் இல்லையா. அதுக்கு வந்து நீர்ல இல்லாம தண்ணியில இல்லாம தரையில அதால வாழ முடியாது. அது மாதிரிதான் பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா பகவானுடைய அந்த லோட்டஸ் ஃபீட் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அதை விட்டு வெளியேறினாங்கன்னா அவங்க வந்து அவங்களால உயிர் வாழ முடியாது. அந்த மாதிரி மீன் மாதிரி தரையில விழுந்த மீன் மாதிரி துடிச்சு போவாங்களாம். அந்த மாதிரி என்ன செய்வாங்க, அந்த பகவானுடைய பாதங்களே ஒன்றி அவருக்கே தொண்டு புரிஞ்சிட்டு வாழ்வாங்க. அப்படிங்கிறது இந்த பக்தர்களோட இயல்பு இந்த ஸ்லோகத்துல கொடுத்திருக்கிறாங்க. இதை படிங்க. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் சதாமி புத்தி யோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். பகவான் என்ன சொல்றாரு, இப்ப இந்த வந்து பகவானுடைய பக்தியை பத்தி பாக்குறோம், அவருடைய பெருமைகளை பாக்குறோம், பக்தர்கள் எப்படி இருப்பாங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இடைவிடாது வந்து பக்தர்கள் வந்து என்ன செய்யறாங்க, பகவான்கிட்ட தொண்டு செய்யறாங்க இல்லையா. அப்படி தொண்டு செய்யணும்னா அதுக்கு ஒரு அறிவு, அந்த அறிவை கொடுக்கறது யாரு அப்படின்னா நமக்கெல்லாம் ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இப்ப நாங்கெல்லாம் போய் தீட்சை எடுத்துக்கிட்டோம், மேங்களூர்ல போய் நம்ம குரு மகாராஜ் ஜெயபதாக சுவாமி கிட்ட தீட்சை எடுத்துக்கிட்டோம். அவர் தான் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து குரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்யணும்னா ஒரு குரு வேண்டியிருக்கும். அந்த குரு வந்து என்ன செய்வாங்கன்னா நல்ல பாதையை காட்டுவாங்க. இதான் சிறந்த வழி, நீ இந்த வழியில போ, இன்னது செய்யு அப்படின்னு நமக்கு ஒரு வழியை காட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு வழியை காட்டுனாதான் நாம என்ன செய்வோம், அந்த முயற்சி எடுத்து நம்ம அதுல போகுவோம். அப்படி தெரியல நமக்கு வந்து அந்த குரு யாருக்கும் கிடைக்கல அப்படின்னு யாரும் கவலைப்பட வேணாம். குருவே கிடைக்காதவங்களுக்கு பகவான் என்ன செய்யறாரு, நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிறாரு. அவரு பகவானே வந்து பரமாத்மாவா இருக்கிறாரு இல்லையா, சைத்த குருவா இருக்கிறாரு. அவரு என்ன செய்வாரு, அவங்களுக்கு தேவையான அறிவை அந்தந்த நேரத்துக்கு அவரே கொடுப்பாரு. நானே கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நானே தேவையான அறிவை வழங்குகின்றேன் அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல துருவன் வந்து பகவானை நினைச்சு தவம் புரிகிறாரு. ஃபர்ஸ்ட் துருவனுக்கு யாரு குருவா வந்ததுன்னா நாரதர் கிடைச்சாரு. அவருதான் வந்து அவர் காதுல வந்து மந்திரத்தை ஓதி விட்டு போனாரு, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னுட்டு. அத வந்து துருவன் வந்து என்ன செய்யறாரு, பகவான் நினைச்சு அந்த மந்திரத்தை சொல்லி தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு மேற்கொண்டு என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த இவரோட கதையும் இதுல வருது. இத பாத்தீங்கன்னா நாரத மகரிஷி துருவனுக்கு பகவானை தியானம் செய்யும் முறையை உபதேசம் பண்ணி சொல்லி கொடுக்கிறாரு. எப்படி அவரை தியானம் பண்ணணும், எந்த மந்திரத்தை உச்சரிக்கணும்னு நாரதர் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாரு. அவர் என்ன பண்றாரு, 5 வயசு குழந்தை நாரத இது துருவன், அவர் என்ன செய்யறாரு, மதுவனத்தில் துருவன் கடுமையாக தவம் புரிகின்றான். 5 வயசு குழந்தை எங்கேயாவது நம்ம வீட்டுல எல்லாம் இருக்குன்னா ஒண்ணு பால் குடிக்கும், இல்லைன்னா விளையாடும், இல்லைன்னா தூங்கும், இல்லாட்டி அழுது நம்மளை நெச்சு பண்ணும், இதான் பண்ணும். ஆனா துருவன் எப்படி இருக்காரு, தவம் புரிய போறாரு, காட்டுல போய் தவம் செய்யறாரு. ஃபர்ஸ்ட் மந்த் அவர் வந்து என்ன செய்யறாரு, பழங்கள் 3 நாட்களுக்கு ஒரு தரம் பழம் மட்டும் சாப்பிடுறாரு. அந்த காட்டுல கிடைக்கிற பழங்களா 3 நாளைக்கு ஒரு தரம் சாப்பிடுறாரு. அப்புறம் அது கொஞ்ச நாள் தான். அதுக்கு பிறகு என்ன செய்யறாரு, 2வது மாசத்துல, இது முதல் மாதம்,
2வது மாசத்துல என்ன செய்யறாரு, உலர்ந்த புல்லு, காஞ்சி போன புல்லு, அப்புறம் இலை, இந்த காஞ்ச இலை இதெல்லாம் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தரம், 6 நாளைக்கு ஒரு தரம் அவர் சாப்பிட்றாரு. சாப்பாடை வந்து எவ்வளவு குறைச்சிருக்காருன்னு பார்க்கணும். 3வது மாசத்துல தவத்தோட கடுமையை வந்து ஏத்திக்கிட்டே போறாரு. 3வது மாசத்துல தண்ணி வந்து எப்படி குடிக்கிறாரு, 9 நாளைக்கு ஒரு தரம் தண்ணி குடிக்கிறாரு. நம்மளால ஒரு நாளைக்கு 9 தரம் குடிப்போம், அதுவும் பாட்டிலா குடிப்போம். அவர் என்ன செய்யறாரு, ஒரு நாளைக்கு 9 நாளைக்கு ஒரு தரம் தான் தண்ணியே குடிக்கிறாரு. அந்த அளவுக்கு பகவான்கிட்ட வந்து தவம் வந்து கடுமையா இருக்கிறாரு. எனக்கு காட்சி கொடுக்குறியா இல்லையாங்கிற மாதிரி. அடுத்தது 4வது மாசம் என்ன செய்யறாரு, 12 நாட்களுக்கு ஒரு தரம் காற்றையே உள்கொள்றாரு. காற்று மூச்சு அடைக்கிறாரு, மூச்சு அடைக்கிட்டு தவம் புரிகிறாரு. 12 நாளைக்கு ஒரு தரம் தான் காத்த உள்ள இழுக்கிறாரு. 5வது மாசம் என்ன செய்யறாரு, ஒத்த கால்ல நகராம நிக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு கடுமையான தவம் செய்யறதுனால அவர் என்ன பண்றது, இங்க பாத்தீங்கன்னா துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கிறார். வாசுதேவ மந்திரத்தை அவருக்கு சொல்லி கொடுத்துட்டாரு. துருவனின் தவத்தால் 3 உலகமும் தடுமாறுகிறது. அவ்வளவு தவம் கடுமையானோன்னா என்ன செய்யுது, எல்லா உலகங்களும் கிடுகிடுன்னு நடுங்குது. அவருடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழே தள்ளியது. அவரோட தவத்தோட வலிமை என்ன ஆகுதுன்னா பூமியே வந்து துண்டாகி கீழே பிளந்து போடுது அப்படின்னு சொல்லப்படுது. பகவான் அவன் முன் தோன்றிய பின்னும் அவன் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறுத்து அவன் கண்களை திறக்க செய்தார். அவர் பகவான் வந்து காட்சி கொடுக்க வந்துட்டாரு. இவரோட தவத்தை சந்தோஷம் அடைஞ்சு பகவான் என்ன செய்யறாரு, அவருக்கு எதுக்க வந்து நிக்கிறாரு. ஆனா அவர் மனசுக்குள்ளேயே பகவானை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த உருவத்தை அவர் பார்த்துட்டாரு, நாராயண ரூபத்தை பார்த்ததுனால அதிலேயே மூழ்கி இருக்கிறதுனால கண்ணுக்கு எதிர்க்க நிக்கிற பகவானை அவர் பார்க்காதனால பகவான் என்ன செய்யறாரு, நீ அந்த உருவத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாதானே என்ன பார்க்க மாட்டா அப்படின்னு அந்த உருவத்தை மறைச்சிடுறாரு. மறைச்சோம்னா அவர் கண்ணை திறக்கிறாரு. எங்க காணா போயிட்டாரே பகவான் அப்படின்னு கண்ணை திறக்கிறாரு. எதுக்கு நேரா அங்க வந்து 4 கை ரூபத்துல பகவான் அங்க நிக்கிறாரு. அப்ப என்ன செய்யறாரு, தன் பாஞ்சஜன்யத்தால் துருவனை ஸ்பரிசித்து ஸ்லோகம் பாடும் திறனை வழங்கினார். தன்னோட கையில இருக்கு இல்லையா பாஞ்சஜன்யம்ங்கிற அந்த சங்கு மூலமா பகவானோட துருவனோட தலையில வந்து தடவி கொடுத்து அவருக்கு வந்து ஸ்லோகம் பாடும் திறமையை கொடுத்து அவருக்கு ஒரு உலகத்தையே கொடுக்குறாரு. துருவ நட்சத்திரமா இருக்கிறார் இல்லையா வான்ல, துருவ நட்சத்திரமா, அந்த மாதிரி அந்த அவருடைய பக்தியோட பெருமை வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது படிக்கணும். தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அகம் அஞ்ஞானஜம் தமஹ நாசயாம்யாத்ம பாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பகவான் நம்ம இதயத்துல பரமாத்மா ரூபத்துல இருக்கிறான்னு நம்ம படிச்சிருக்கோம். அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா அவர் சூரியனை போன்றவர். சூரியன் எவ்வளவு பிரகாசமா இருக்குதோ அது மாதிரி அவர் என்ன செய்யறாரு, நம்மளோட இதயத்துல நம்மளோட அறியாமை அப்படிங்கிற அந்த இருட்டு இருக்கு இல்லையா, அந்த அறியாமைங்கிற இருட்டை விளக்கறக்கூடிய சூரியனா வந்து பகவான் வந்து இங்க பிரகாசிக்கிறாரு. அதுதான் சொல்லியிருக்கு. அறிவு ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். அந்த இடத்துல அறியாமைய வந்து விரட்டுறதுக்கு என்ன செய்யறாரு, அறிவை கொடுக்கிறாரு நமக்கு. அந்த அறிவுனால நம்மளோட அறியாமை வந்து இருள் வந்து அழியுது. அதன் மூலமா நம்ம வந்து பகவானை பற்றிய ஞானத்தை நம்ம உணர்றோம் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இங்க சுகபிரம்மன் இருக்கிறாரு, இங்க பரிசித்து இருக்கிறாரு. இந்த கதை உங்களுக்கு நேத்தியே நான் சொல்லிட்டேன். அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை இவருக்கு எடுத்துரைக்கிறாரு. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குரு கிடைக்கிறாங்க. குரு கிடைக்க வைக்கிறதுக்கும் அந்த பகவான் தான் என்ன செய்யறாரு, அருள் புரிகிறாரு. இவருக்கு பரிசித்துக்கு வந்து சுகர் வந்து குருவா வந்து 7 நாட்கள்ல பாகவதத்தை சொல்லி அவருக்கு ஆத்ம ஞானத்தை கொடுத்து அவரை வந்து முக்தி அடைய வைக்கிறாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க வந்து கபில தேவருக்கு வந்து தேவகூதி தாயாரோட இவங்களோட பிள்ளைதான் அவரு. ஆனா அவர் தன்னோட தாய்க்கே என்ன செய்யறாரு, உபதேசம் பண்றாரு. சாங்கிய யோகத்தை அவர் கத்துக் கொடுக்குறாரு. சாங்கிய யோகம் அப்படிங்கிறது ஆத்ம ஞானம். அதை வந்து இங்க வந்து இவர் கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து பாகவதத்துல வந்து இருக்குது. பகவான் சைத்தன்யரும் அப்படிதான் வந்து பிரகாசானந்த சரஸ்வதி அப்படிங்கிறவருக்கு காசிங்கிற அந்த கஷேத்திரத்துல வந்து அவருக்கு உபதேசம் பண்ணாரு. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் வந்து யாரோ ஒருத்தர்
என்ன செய்வாங்க, குருவா கிடைப்பாங்க. அந்த ஆன்மீக குரு மூலமா நமக்கு வந்து நம்ம மனசுல இருக்க அந்த அறியாமை எல்லாம் விளக்கிட்டு அந்த ஞானம் பகவானை பற்றிய அந்த ஞானத்தை நம்ம உணர்ந்து என்ன செய்யணும், பகவானோட தொண்டுல நம்ம ஈடுபடணும் அப்படிங்கிறது இதுல கொடுத்துருக்காங்க. படிங்க மாதாஜி. अर्जुन उवाच परं ब्रह्म परं नाम पवित्रं परमं पवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् अहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं सैव प्रवीश मे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து அவர் வந்து உணர்றாரு. அர்ஜுனர் வந்து இந்த 4 ஸ்லோகங்கள் சதுர்ஸ்லோகின்னு சொல்லக்கூடிய அந்த 4 ஸ்லோகங்களும் பகவான் வாயிலிருந்து அவர் கேட்டதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன வந்துருது, ஞானம் வந்துருது. ஞானம் வந்து பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறார். புருஷோத்தமராகிய அந்த கடவுளை பத்தி அவரு புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு வாக்கியமா அவர் வந்து புகழ்ந்து சொல்றாரு. நீரே பரபிரம்மன், அதாவது நீதான் இறைவன், நீ பிரம்மம் சொல்லப்படக்கூடியது நீ தான், உன்னத இருப்பிடம். உன்னத இருப்பிடம்னா நாங்க எல்லாரும் உன்னதான் வந்து அடையணும், எல்லாரும் வந்து சேரக்கூடிய இடம் உனது திருப்பாதங்கள் அப்படிங்கிறாரு. மிகவும் தூய்மையானவர் பகவான். எப்படிப்பட்டவர், தூய்மையானவர். பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், என்னைக்கும் அழியாதவர். திவ்யமானவர், அவருடைய திவ்யத்துக்கு அளவே கிடையாது, அவ்வளவு தூய்மையான திவ்யமானவர். திவ்யமங்கள ஸ்வரூபம்னு சொல்லுவோம். ஆதி தேவர், ஆதியில இருக்கக்கூடிய தேவர் அவருதான். பிறப்பற்றவர், மிகப்பெரியவர். மிகப்பெரியவர்னா விவஸ்வானுக்கே வந்து பகவத்கீதை எடுத்து சொன்னவர். அந்த காலமே எந்த காலமும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னவே இருந்தவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை இவர் இந்த விஷயங்கள் எல்லாம் யார் சொன்னா, நாரதர் சொல்லி இருக்கிறாரு, அசித்தர் சொல்லி இருக்கிறாரு, தேவலர் சொல்லி இருக்கிறாரு, வியாசர், அவரு போன்ற சிறந்த ரிஷிகள்லாம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இப்ப பகவானே நீரே எனக்கு வந்து இதை நேரடியா சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பகவானை வந்து அவர் அர்ஜுனன் என்ன செய்யறாரு, பிரார்த்தனை பண்றாரு. வந்து நான் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு அதை புகழ்ந்து சொல்றாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த இடத்துல நேத்தியே நான் சொன்ன இந்த ஜட உலகத்துல இருந்து அவர் தன்னோட கோலோகத்துக்கு போற நேரத்துல அவரோட நண்பர் உத்தவர் வராரு, இங்க மைத்ரேயி முனிவர் வராரு. அப்போ வந்து உத்தவருக்கு வந்து என்ன செய்யறாரு, உத்தவ கீதைய இங்க அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை கொடுத்த மாதிரி இவருக்கு உத்தவ கீதையை வந்து கொடுத்திருக்கிறாரு. நமக்கு வந்து அதை படிக்கக்கூடிய காலம் என்னைக்கு வருதோ அதை நாம அதையும் படிப்போம். இதை படிங்க மாதாஜி. सर्वं एतत् श्रुतं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवानतानवः स्वयं देवात्मनात्मानं वेदत्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश देवदेव जगत्पते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மையென நான் முழுமையாக இருக்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்வத்தை அறிய முடியாது அப்படின்னு சொல்றாரு. யாராலெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது, தேவர்களாலையும் தெரிஞ்சுக்க முடியாது, அசுரர்களாலையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா உன்னுடைய அருளால எனக்கு இப்போ வந்து உன்னுடைய ஆற்றல்கள், நீ எப்படிப்பட்ட நீ அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் உன்னை வந்து முழுமையா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து கும்பிடுறாரு, வணங்குறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, உத்தம புருஷரே, புருஷர்கள்ல உத்தமர் புருஷோத்தமர் அவரு. அனைத்திற்கும் மூலமே, எல்லாத்துக்கும் மூலமா இருக்கக்கூடிய பகவானே, அனைவருக்கும் இறைவா இறைவனே, தேவர்களின் தேவரே, தேவர்களுக்கெல்லாம் தேவன் வந்து இந்திரன்னு சொல்லுவோம். ஆனா அதுக்கும் மேல பகவான், அகிலத்தின் இறைவனே. இந்த 14 உலகங்களுக்கும் நமக்கு தெரிஞ்சது இதுதான். அதை தாண்டி பிரபஞ்சங்கள்லாம் இருக்கு. எல்லாத்துக்கும் இறைவனா இருக்கக்கூடியது யாரு, பகவான் கிருஷ்ணர். உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவர். அவரை புரிஞ்சுக்க கூடியது யாரு, அவரால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். நாமளெல்லாம் இவ்வளவு எடுத்து சொல்லியும் அவர் என்ன சொல்றாரு, என்னால புரிஞ்சுக்க முடியாது, பகவானே உன்னை வந்து நீ மட்டுமே அறிய முடியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா புருஷோத்தம, புருஷர்களில் உத்தம, பூத பாவன, அதாவது நம்மளுடைய உயிர்வாழிகள் எல்லாம் படைச்சவர் அவரு தான். பூதேஷுன்னா எல்லாருக்கும் உயிர்வாழிகளுக்கெல்லாம் மூல காரணமா இருக்கக்கூடியவர் அவரு தான் அப்படிங்கிறதுனால பூதேஷு. தேவதேவனா தேவர்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடியவர். ஜெகத்பதே அப்படின்னா
ஏன்னா பரம ஆளுநர், எல்லாவற்றையும் ஆளக்கூடிய பரம ஆளுநர் அப்படின்னு அவர் வந்து புகழ்ந்து புகழ்ந்து அவர் சொல்றாரு. இது வந்து அர்ஜுனன் சொல்ற அந்த இதுபடிதான் நாமளும் என்ன பின்பற்றணும். அவர் வந்து என்ன சொல்றாரு, அவரை வந்து அவரால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும், நம்மளால புரிஞ்சுக்க முடியாதுங்கிற அந்த அர்ஜுனரோட அடிச்சுவட்டை பின்பற்றி நாமளும் என்ன செய்யணும், பக்தர்களா மாறணும். இது படிக்க மாதாச்சு. கதம் வித்யாம் அஹம் யோகிம் வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு சபாவேஷு சிந்தியோ அசி பகவன்மயா விஸ்தரே விஸ்தரே விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூயः கதய திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே அம்ருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உமது உண்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? அவர் வந்து என்ன சொல்றாரு பகவான்கிட்ட, உன்னை வந்து நான் எப்படியெல்லாம் நினைக்கிறது, இந்த உலகத்துல நீ எந்தெந்த தோற்றங்கள்ல நான் உன்னை அறிவேன், உன்னை நான் எப்படியெல்லாம் நான் நினைவுல வச்சுக்க முடியும், உன்னை தெரிஞ்சுக்கிறது நான் எவ்வாறு? நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய சந்தேகம் தான், பகவானை நம்ம எப்படி பாக்குறது, பகவானை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னுட்டு. அததான் வந்து அவரும் கேட்கிறாரு. ஏன்னா நம்ம கண்ணால பார்க்காத எதையுமே நம்மளாம் நம்ப மாட்டோம் இல்லையா, கண்ணால பார்த்தாதான் நம்புவோம். அது மாதிரிதான் அவரும் வந்து கேட்கிறாரு, அவர் நமக்காக கேட்கிறாரு. இதுல என்ன சொல்றாங்க, ஜனார்த்தனா, உனது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். அவரோட பகவானோட வைபவங்கள், அவருடைய பெருமைகள், ஹாஸ்பிட்டல்கள்லாம் வந்து நீங்களே சொல்லுங்க, உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை அப்படிங்கிறாரு. இப்ப வந்து என்னன்னா, நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து நிறைய கதையெல்லாம் கேட்போம், நிறைய வந்து சினிமா பார்ப்போம், டிவி பார்ப்போம். அதெல்லாம் வந்து எத்தனை தடவை ஒரு சினிமா வந்து அதிகபட்சம் நம்ம 3 தரம் பார்ப்போமா? இப்ப வர சினிமா எல்லாம் ஒரு தரம் பார்க்கறதுக்குள்ளே போர் அடிச்சிடும், அந்த மாதிரி இருக்குது. டிவிலயும் ஒரு சீரியல் பார்க்கணும்னா நம்ம ஆர்வத்தோட பார்ப்போம். அதே என்ன செய்வாங்க, ரொட்டீனா வந்ததே தான் திருப்பி திருப்பி அதே சீரியல் வந்து மறுபடியும் அதே கதையை தான் வளர்த்தி வளர்த்தி கொண்டு போவாங்க. அது வந்து எப்படின்னா, நம்ம வந்து அதுக்கு பாக்குறதுல இருந்து அது கேட்கறதுல நமக்கு சோர்வு தட்டும். அந்த கதையெல்லாம் பாக்குறதுல வந்து நமக்கு என்னன்னா ஒரு சோர்வு தட்டும். ஆனா பகவானோட கதை, கிருஷ்ண கதை கேட்கறதுல யாருக்குமே வந்து ஒரு சோர்வுங்கிறது ஏற்படாது. நீங்க சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணரோட லீலைகளை பார்த்துட்டு இருப்பீங்க. லிட்டில் கிருஷ்ணான்னு சின்ன குழந்தைங்களுக்கா டிவியில போடுறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு உட்கார வச்சு பார்க்க வச்சா அதுக்கு டெய்லி அதையே பார்ப்போம், நம்ம கூட பார்ப்போம். நான் வந்து அவரோட கதைகளை பத்தி இப்ப நீங்க வந்து கேக்குறீங்க இல்லையா, அவரை பத்திய பெருமைகள் எல்லாம் நம்ம எடுத்து சொல்லும் போது நமக்கு தெரிஞ்ச கதையாவே இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்வோம், திருப்பி திருப்பி வந்து கேட்போம். இப்ப இந்த இதுல வந்து நிறைய பேர் வந்து ஏற்கனவே இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க. பத்மா மாதாஜி, கீதா மாதாஜி, ஸ்ரீ வித்யா மாதாஜி, பாமினி மாதாஜி, இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே நிறைய தடவை இந்த 18 டேஸ் கிளாஸ் படிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் திரும்ப திரும்ப வந்து இதுல எதுக்கு கேட்கறாங்க, அதுல ஒரு ஆர்வம், பகவானுடைய அந்த கிருஷ்ண கதையை கேட்கறதுல ஒரு ஆர்வம். ஏன்னா மனசு வந்து சோர்வு தட்டல, கேட்க இன்பம் அடையுது. அததான் வந்து அர்ஜுனரும் சொல்றாரு. உண்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். அந்த கதையை அவர் வாயாலே அவர் கேட்கிறாரு. இப்ப நம்மெல்லாம் வந்து நம்மளுக்கு சொல்றதுக்கு வந்து பகவானோட தரங்கள்ல இருந்து வர்ற மாதிரி நம்ம வாயில இருந்து வராது. என்னதான் நம்ம அவரை பத்தி நம்ம புகழ்ந்து சொன்னா கூட அந்த சுவை வந்து பகவானோட வாயிலிருந்து கேட்கறது வந்து இன்னும் வந்து சிறப்புடையது. அவரு வந்து அது அந்த பாக்கியம் வந்து அர்ஜுனனுக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் அவர் சொல்றாரு, அந்த அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன், உங்களை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. படிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச ஹந்த தே கதயிஷ்யாமி திவ்யா ஹ்யாதம விபூதயः பிராதான்யதः குரு ஸ்ரேஷ்ட நாஸ்தயந்தோ விஸ்தரஸ்ய மே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுவதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும் அர்ஜுனா, நான் சொல்றேன். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி நான் உனக்கு எடுத்து சொல்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன். ஏன் முக்கியமான? ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. அவரோட வைபவங்களை வந்து அளவிட முடியாது. அவரோட சக்திகள்லாம் வந்து அமிர்தம் போன்றவை. அந்த வைபவங்களை அவராலேயே எடுத்து சொல்லணும்னா இந்த ஜென்மம் முழுக்க பத்தாது, கேட்டுக்கிட்டே அதுலயே வந்து டைம் போகும். அதனால அவர் என்ன சொல்றாரு, என்னோட இதை வந்து
உனக்கு கொஞ்சம் சொல்றேன், எடுத்து ஒரு பாட்டு சொல்றேன் அப்படிங்கிறாரு. அவரோட வைபவங்கள் தான் இங்க வந்து விபூதி யோகம்னு சொல்லப்படுது. அத வந்து இதுல 10.21 இருந்து 38 வரையிலும் சொல்லி இருக்கிறாரு. இவ்வளவு ஸ்லோகங்கள்ல சொல்லியும் என்ன சொல்றாங்க, அது ஒரு சின்ன ஒரு துளி தான். அவருக்கு இருக்க ஆற்றல்கள்ல நம்ம பார்க்க போறது ஒரு துளி, கடல் அளவுல ஒரு டிராப் தான் நம்ம வந்து இதுல வந்து கொடுத்திருக்கிறாரு பகவான். என்ன கொடுத்திருக்கிறாரு, 12 ஆதித்யர்கள் இருக்காங்க இல்லையா, அதுல வந்து யாருவா இருக்கிறாரு, விஷ்ணு பகவான். அவர் தான் வந்து வாமனரா அங்க வந்தாரு. அது அவர் சொல்றாரு. ஜோதிகளில் சூரியன், இருப்பதிலேயே வந்து பிரகாசம் உடையது சூரியன் இல்லையா, அத நான் தான் அப்படிங்கிறாரு. மருத்துக்களில் மரிச்சி, அது வந்து காற்று. 49 வகையான காற்று இந்த வானத்துல வீசுதுன்னா, மரிச்சி அப்படிங்கிற காற்று வந்து சிறப்பு மிகுந்தது. அது அந்த வடிவத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. நட்சத்திரங்களில் சந்திரன், நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு. சந்திரனும் ஒரு நட்சத்திரம் தான், அது வந்து ஒரு கிரகம் கிடையாது. அந்த சந்திரனா இருக்கிறதும் நான் தான். அவ்வளவு குளிர்ச்சியா வந்து ஒரு ஆள் மட்டும்தான் கொடுக்க முடியும். வேதங்களில் சாம வேதம், 4 வேதங்கள் ரிக்வேஜ சாமங்கள்ல சாம வேதம் தான் கானம், பாட்டுன்னு சொல்லுவாங்க, சாம கானம் அப்படின்னு. அந்த சாம வேதமா இருக்கிறது நான் தான். தேவர்களில் இந்திரன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் யாரு, இந்திரன். புலன்களில் மனம், நம்ம வந்து முக்கியமா நம்ம உறுப்புகள்லயே முக்கியமான புலன் எதுன்னா நம்ம மனசு. அதுதான் வந்து என்ன செய்யுது, நம்மளை வந்து எல்லாம் சிந்திக்க வைக்குது. அந்த மாதிரி வந்து அறிவையும் கூட அது வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலையில இருக்குது. அதுதான் புலன்கள் வந்து மனம் வந்து மனமா இருக்கிறேன் அப்படிங்கிற. உயிர்வாழிகளின் உயிர் சக்தி, நம்ம உயிர் இல்லைன்னா நம்ம உடம்பு வந்து பாடி, அந்த உயிர் தான் வந்து பகவான் அப்படின்னு சொல்றாரு. 11 ருத்ரர்களில் சங்கரன், சிவன் தான் வந்து 11 சங்கரர்கள் ருத்ரர்கள சிறந்தவர். அவரா நான் இருக்கிறேன், சிவபெருமானா நான் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. யக்ஷ ராட்சசர்களில் குபேரன், குபேரன் வந்து யக்ஷர்கள்ல முக்கியமானவர், அதை சொல்றாரு. வசுக்களில் நான் நெருப்பு, அக்னியா இருக்கிறேன். மலைகளில் மேரு, மேரு மலைங்கிறது இந்த காலத்துக்கட்டத்துல நம்மளால பார்க்க முடியாது, அது வந்து மறைஞ்சிருக்கு அப்படிம்பாங்க. அப்புறம் சேனாதிபதிகளில் கார்த்திகேயன், அவர் தான் வந்து படைத்தளபதியில நான் அவரு அப்படிங்கிறாரு. புரோகிதர்களில் பிரகஸ்பதி, இவர் வந்து தேவகுரு, நான் தான் தேவகுரு பிரகஸ்பதி அப்படிங்கிறார். நீர்நிலைகளில் பெரும் கடல், கடலை தாண்டி பெரிய நிலை நீர்நிலை எதுவும் கிடையாது, அது நான் தான். மகாரிஷிகளில் பிருகு, பிருகுங்கிற முனிவர் வந்து சிறந்த ஒரு முனிவர், அவரா அவர் சொல்றாரு. சப்தங்களில் திவ்யமான ஓம்காரம், ஓம்ங்கிறது தான் முக்கியமான மந்திரம், சப்தம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதுவா இருக்கிறதும் அவர் தான். யாகங்களில் திருநாம ஜபம், இதை நீங்க முக்கியமா குறிச்சுக்கணும். இந்த இடத்துலதான் அவர் வந்து சொல்றாரு, திருநாம ஜபம் அப்படின்னு சொல்றது வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். அததான் வந்து அவர் சொல்றாரு. எண்ணங்களில் நான் எதாவா இருக்கிறேன், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த திருநாம ஜபமா இருக்கக்கூடியது பகவான் கிருஷ்ணர். அசையாதவற்றில் இமயமலை, இமயமலை வந்து அசையாது, அந்த மலையெல்லாம் நான் தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. எல்லா மரங்களிலும் ஆலமரமா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. தேவ ரிஷிகளில் நாரதர் அப்படிங்கிறாரு. கந்தர்வர்களில் சித்திரரதன், சித்தர்களில் கபிலமுனி, குதிரைகளில் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சேஸ்ரவா அப்படிங்கிற குதிரையா நான் தான் இருக்கிறேன். பட்டத்து யானைகளில் ஐராவதம், இந்திரனோட யானை அது ஐராவதம், அதுவா நான் இருக்கிறேன். மனிதர்களில் மன்னன், இந்த உலகத்துல யாரு வந்து சிறந்தவங்க, மன்னர் தானா, அந்த மாதிரி மன்னர் அப்படிங்கிறாரு. அடுத்தது வந்து ஆயுதங்களில் வஜ்ராயுதம், யாரு, இந்திரனோட கையில இருக்கிற வஜ்ராயுதம், அது வந்து வலிமை மிகுந்தது, அதுவா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. பசுக்களில் சுரபி, சுரபி பசுக்கள் வந்து பால் வந்து அப்படி கொடுக்குமா, அப்படிப்பட்ட பழு. அது மட்டும் இல்லாம காமதேனு, கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த சுரபி பசுவா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இனவிருத்தியாளர்களில் மன்மதன், சர்ப்பங்களில் வாசுகி, அதுதான் வந்து என்ன செய்யுது, பார்க்கடலை கடையறதுக்கு உதவுது. நாகங்களில் ஆதிசேஷன், பகவானோட பள்ளி கொள்ளக்கூடிய அந்த படுக்கையா இருக்கிறது அந்த பல தலைகளை உடைய அந்த ஆதிசேஷன். நீர்வாழினங்களில் வருணன், மழை பெய்யணும்னா வருணன் தேவதான் வரணும். முன்னோர்களில் ஆரியமா, நீதிபதிகளில் யமன், யமனை விட தண்டிக்கக்கூடியவர் யாருமே கிடையாது, அவர் தான் சிறந்த ஒரு நீதிபதி. தைத்திய அரசர்களில் பிரகலாதன், அசுரர்கள்லயே யாரு சிறந்தவன், பிரகலாதன் தான், பக்தியில சிறந்தவன். அடக்கி ஆள்பவற்றில் காலம், நம்மளெல்லாம் கட்டுப்படுத்துறது எது, காலம் மட்டும்தான். நமக்கு நேத்தி போன காலம் இன்னைக்கு வருமானா வரவே வராது, முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான். நேத்தி ஒரு பொழுது போயிட்டு இன்னைய பொழுதுதான் நமக்கு நிச்சயம், அததான் அது சொல்றாரு.
மிருகங்களில் சிங்கம், சிங்கம் தான் இருக்கிறதுலயே சிறந்த மிருகம். பறவைகளில் கருடன், அவருக்கே வந்து வாகனமா இருக்கிறாங்க, அவருக்கே படுக்கையா இருக்கிறது, அவரே வந்து எல்லாம் செய்யுது, அதுதான் அவரோட அம்சம் தான் எல்லாமே. தூய்மைப்படுத்துவற்றில் என்ன காற்று, அது என்ன செய்யும், மோசமான இடத்துல எல்லாம் போய் கூட அது வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை காற்றுக்கு இருக்கு. அத சொல்றாரு. ஆயுதம் தரித்தவர்களில் ஸ்ரீராமன், நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஸ்ரீராமன் அவருடைய அவதாரம். மீன்களில் மகர மீன், அது இது சுறா மீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. பாயும் நதிகளில் கங்கை, கங்கையில முழுகினா எல்லா பாவங்களும் நம்மளை விட்டு விலகும்னு சொல்லுவாங்க, அந்த கங்கையா இருக்கிறதும் நான் தான். எல்லா படைப்புகளின் தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலையும் என்ன, ஆதி அந்தம் இடையில உள்ள இடம்லாம் எதுனா நான் தான் அப்படிங்கிறாரு. அறிவில் ஆத்மாவை பற்றிய அறிவு, சாங்கியோகம் படிச்சோம் இல்லையா, அந்த அறிவும் பகவான் தான். விவாதிப்போரில் முடிவான உண்மை, நம்ம விவாதம் முடிஞ்சோம், ரெண்டு பேருக்குள்ள இடையில வந்து விவாதம் நடக்குது, இந்த பக்கம் வாதி இந்த பக்கம் பிரதிவாதி, அவங்க ரெண்டு பேரும் விவாதிச்சுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு முடிவா ஒரு உண்மை வரணும்ல, தீர்ப்பு வரணும்ல, அந்த தீர்ப்பு யாதுன்னா நான் தான் அப்படிங்கிறாரு. எழுத்துக்களில் அதுதான் முதல் எழுத்து, அதனால அவரு கூட்டுச்சொற்களில் இரட்டை சொல், அதாவது கூட்டுச்சொல்லுன்னா ரெண்டு எழுத்து சேருது, ஒரு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து சேர்ந்துதான் ஒரு எழுத்து வந்து உண்டாகுது, அந்த எழுத்து இரட்டை சொல்லா வர்றது நான் தான் அப்படிங்கிறாரு. தீராத காலம் நான் தான். படைப்பாளிகளில் பிரம்மா, அவரு தான் வந்து அவர் மூலமா தான் பிரம்மாவை படைத்தவரே அவரு தான் வந்து சொல்றாரு. எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் மற்றும் உருவாக்குவை அனைத்துக்கும் உற்பத்தியாளர் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எல்லாத்துக்கும் அவர் தான் வந்து விதையா இருக்கக்கூடியவர் அப்படின்னு. பெண்கள்கிட்ட என்னவா இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். பெண்களுடைய புகழ், பெண்களுக்கு ஒரு சிறப்பான இந்த குணங்கள்லாம் இருக்கு. புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, இதெல்லாம் நிறைஞ்சிருக்குது பெண்கள்கிட்ட. ஒன்று ரெண்டு யாருக்காவது மாறி மாறி இருக்கும், ஒன்று ரெண்டு குறைஞ்சிருக்கும், கூடியிருக்கும், ஆனா முக்கியமா இது எல்லாமே பெண்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள். இதெல்லாம் வந்து யாருன்னா நான் தான் அப்படிங்கிறாரு. சாமவேத மந்திரங்களில் நான் வந்து என்னவா இருக்கிறேன், பிரகத் சாமமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இத மாதிரி அவருடைய குணங்களை இன்னும் சொல்லிட்டு இருக்கிறார். கவிதைகளில் காயத்ரி, நமக்கு தெரியும் மந்திரம், காயத்ரி மந்திரம் சிறப்பு வாய்ந்தது, அதை எல்லா நேரமும் உச்சரிக்க முடியாது, அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்குது, அதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்கு, அதுபடிதான் உச்சரிக்க முடியும். அந்த காயத்ரி மந்திரமா நான் இருக்கேன். மாதங்களில் நான் மார்கழி, அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு மார்கழி மாசம் அப்படின்னு. பருவங்களில் வசந்தம், வசந்த காலம்தான் வந்து பூக்கள்லாம் நிறைய பூக்கும், அந்த காலகட்டமா இருக்கிறது நான் தான் அப்படிங்கிறாரு. ஏமாற்றுவற்றில் சூது, அவர் என்ன செய்வாரு, ஏமாற்றுறதுல நான் சூதா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதனாலதான் நம்மளும் என்ன செய்யறோம், ஒருத்தர் ஏமாத்துறது, அந்த குணங்கள் அவர்கிட்ட இருந்து வந்திருக்குது. ஒளிர்பவற்றுள் தேஜஸ், பிரகாசமா இருக்கிறதுல எதுனா தேஜஸ், அந்த தேஜஸா இருக்கிறது நான் தான். அப்புறம் வெற்றி, தீரச் செயல், பலவான்களின் பலம் எல்லாமே நான் தான் அப்படிங்கிறாரு. விருஷ்ணி குலத்தவர்களில் வாசுதேவன், விருஷ்ணி குலம் அப்படிங்கிறது அந்த வசுதேவர் வந்து அந்த யாதவ குலம், அந்த குலத்துல யாராவா இருக்காரு, இவரு வாசுதேவனா இருக்கிறாரு. பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், அந்த 5 பேரை விட யார் சொல்றாரு, அர்ஜுனனை சொல்றாரு. முனிவர்களில் வியாசர், வியாசர் தான் வந்து நம்ம இந்த இதிகாசங்கள் எல்லாம் ஏற்றினவர். பெரும் சிந்தனையாளர்களில் உஷனா, உஷனா அப்படிங்கிறவர் யாருன்னா சுக்கராச்சாரியார், வந்து அசுரர்களோட குரு, அவருதான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அடக்கி ஆளும் முறைகளில் தண்டனை, ஒருத்தருக்கு யாராவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அடக்கணும், அந்த அடக்கி ஆளக்கூடிய முறை வந்து எப்படின்னா தண்டனை மூலமா, அது நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. வெற்றியை நாடுபவர்களில் நீதி, எல்லாருக்கும் நீதியை வழங்குறதும் அவருதான். ரகசியங்களில் மௌனம், ரகசியம் சொன்னாலே நம்ம வந்து அமைதியா இருக்கிறது, அந்த மௌனமா இருக்கிறது நான் தான் அப்படிங்கிறாரு. ஞானிகளின் ஞானம், ஞானிகளோட ஞானமா இருக்கிறதும் பகவான் தான் அப்படின்னு இதுல இவ்வளவு பெருமைகளை அவர் சொல்றாரு. இது எல்லாமே என்ன, ஒரு துளி, அவருடைய பெருமைகள்ல துளி. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா யார் யார் என்று கண்டுபிடியுங்கள், இதுல எல்லாமே இருக்கிறது எல்லாமே வந்து பகவான் கிருஷ்ணர் தான். இததான் வந்து அவர் இந்த பிக்சர்ல காட்டி இருக்கிறாரு. இது அடுத்த பிக்சர்லயும் நமக்கு வந்து என்னென்னதுன்னு சொல்லிட்டாங்க. பிரம்மா ஸ்ரீகிருஷ்ணர், சித்திரரதன் இது வந்து இந்திரன், இந்த வஜ்ராயுதம் சிவன், நிலவு, அப்புறம் உச்சஸ்ரவஸ், அப்புறம் ஓம், இந்த மாதிரி இப்ப நம்ம படிச்சது எல்லாமே இந்த பிக்சர்ல இருக்கு. இது எல்லாமே வந்து யாரு, பகவான் கிருஷ்ணர் தான். இங்க இருக்க நாராயணர் தான் வந்து என்ன செய்யறாரு, கிருஷ்ணர் வந்து எல்லாருமாகவும் இருக்கக்கூடியது நான் தான் அப்படின்னு பகவான் வந்து இது மூலமா தெரிவிக்கிறாரு. அதாச்சு இதை படிங்க.
यच्चापि सर्वभूतानां बीजं तत् अहम् अर्जुन न तत् अस्ति विना यत् स्यात् मायाभूतं चराचरम् नान्तो अस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप एष दुद्देशतः प्रोक्तो विभूतेर्विस्तरो मया. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழ்களையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் என்று இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. இந்த உலகத்துல உயிர்வாழிகள் மட்டும் இல்ல, அசையாத இப்ப வந்து இந்த போனை எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் தான் அப்படிங்கிறாரு. இந்த பாக்ஸ், கண்ணாடி பாக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நான் தான். இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நான் தான். அதாவது அசையக்கூடிய பொருள், அசையாத பொருள், எதை சொன்னாலுமே பகவான் தான் அதுல இருக்கிறாரு. எல்லா இதுக்கும் உள்ளேயும் உற்பத்தி செய்யும் விதையா நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே அப்படிங்கிறாரு. அவருடைய ஆற்றல்கள் வந்து சொல்ல முடியாத ஆற்றல்கள் இருக்குது. ஆனா அவர் வந்து கொஞ்சமா நமக்கு சொல்றாரு. இங்க பாத்தீங்களா, இங்க பகவான் கிருஷ்ணர் வந்து இதுல இருக்கிறாரு, நமக்கு அது கண்ணுக்கே தெரியல. உத்து பாத்தீங்கன்னா தான் தெரியும். இங்க கோலோகத்துல ராதையோட அவர் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு வைபவங்கள் நிறைந்த அதுல வந்து நான் ஒரு துளி தான் உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. இதை படிங்க மாதாஜி. यत् यत् विभूतिमत् सत्वं श्रीमत् ऊर्जितम् एव वा तत्तत् एवावहच्चत्वं मम तेजो अंश संपवम्. हरे कृष्ण माताजी. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுவே என்பதை அறிவாயாக. அவருடைய தனிச்சிறப்பு வாய்ந்த ஐஸ்வர்யங்கள்லாம் எப்படி இருக்குதுன்னா, பகவான் கிருஷ்ணருடைய பிரதிநிதிகள். இந்த உலகத்துல எதெல்லாம் அழகழகா நமக்கு தோணுதோ, எதெல்லாம் புகழத்தக்க செயல்களா இருக்கக்கூடுதோ, எதெல்லாம் நம்ம வந்து பார்த்து மலைச்சு போறோமோ, அத்தனையும் என்ன பகவானோட கிருஷ்ணருடைய அந்த தேஜஸோட சிறு பொறி, சின்ன பொறி தான் அது அப்படின்னு, அதுல இருந்து வந்ததுதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பெரிய நெருப்பு கோலம் இருக்கு, அதுல இருந்து ஸ்பார்க் மாதிரி வந்து வந்துகிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா. அந்த ஸ்பார்க்கு தான் வந்து நம்ம பாக்குறதெல்லாம். மற்றபடி அங்க பகவான் அங்க வந்து பெரிய கோலமா, நெருப்பு கோலமா அவர் இருக்கிறாரு. அப்ப அவரோட பெருமைகள் வந்து எவ்வளவு விரிவா இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் வந்து பிரளய காலம் ஏற்படுற அந்த காலத்துல வந்து ஆளிலையில வந்து என்ன செய்யறாரு, சின்ன குட்டி குழந்தையா வந்து தன்னோட கால் கட்ட வரல வாயில வச்சு சப்பிட்டு அவர் வந்து படுத்திருக்கிறாரு. அந்த பிரளய வெள்ளத்துல வராரு. இது யாருக்காக ஏற்பட்டதுன்னா மார்கண்டேயர்ங்கிற அந்த முனிவருக்காக ஏற்பட்டது. அவர் வந்து என்ன செய்யறாரு, அவர் வந்து பகவான் விஷ்ணு கிட்ட வேண்டுறாரு. பாகவத புராணத்துல வருது இது. அவர் என்ன செய்யறாருன்னா, விஷ்ணுகிட்ட வந்து உன்னோட மாயை, நான் வந்து எல்லாரும் மாயை மாயை, நீ மாயவன்கிறாங்க, மாயை புரியுறாங்கிறாங்க, அந்த உன்னோட மாயை நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அவர் தவத்துல இருக்கும்போது அவருக்கு இந்த காட்சி தெரியுது. எப்படின்னா, இந்த உலகமே அழியுது. வெள்ளத்துல வந்து பிரளய வெள்ளத்துல உலகமே அழியுது. அழியும் போது வந்து பிரம்மாவோட பகல் காலத்துல வந்து படைப்பு தொழில் நடக்குது, இரவு காலத்துல வந்து பிரளயம் உண்டாகுது. அந்த அந்த பிரளயத்துல வந்து நமக்கு மேல இருக்க உலகங்கள்லாம் அழியாது, கீழே இருக்க உலகங்கள் மட்டும்தான் அழியும். அதெல்லாம் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி இவர் என்ன செய்யறாரு, இவர் வந்து அந்த பிரளய காலத்துல அவர் இருக்கிறாரு, பாக்குறாரு. அவரால் பார்க்க முடியுது. என்ன பாக்குறாரு அப்படின்னா, பகவான் அந்த தண்ணியில வந்து ஒரு ஆலை இலையில பகவான் கிருஷ்ணர் வந்து மிதந்துகிட்டு வர்றத அவர் பாக்குறாரு. அவருக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. இது ஒரு சின்ன குழந்தை, அவருக்கு பகவான் தெரியல. ஒரு குட்டி குழந்தை எப்படி வந்து இந்த நீர்ல வந்து ஒரு இலையில படுத்துக்கிட்டு வருது அப்படின்னு அவர் வந்து வியப்போட பாக்குறாரு. உலகமே அழிஞ்சு போச்சு, ஆனா ஒரு குழந்தை மட்டும் ஒரு யாழ் இலையில வருதே அப்படின்ட்டு. அது வந்து அவருக்கு ஒன்றும் புரியல. கொஞ்ச நாளைக்கெல்லாம் அவரோட மாயை வந்து விலகுது. மாயை விலகணும்னா என்ன பாக்குறாருன்னா, பழையபடியே ஒரு யோகத்துல இருக்கிறாரு. அப்பதான் அவருக்கு புரியுது, அவர் வந்து பகவான்கிட்ட வேண்டுனார் இல்லையா மாயையை பார்க்கணும்னு, அந்த மாயை வந்து பகவான் வந்து அவருக்கு காட்டி இருக்கிறாரு. நாமெல்லாம் பிரளய வெள்ளத்தை பார்க்கணும்னா முடியவே முடியாது, நமக்கு அந்த சக்தி கிடையாது. அதாவது இதை படிங்க. अथवा बहुनैतेन किं ज्ञातेन द्वार्जुन विष्टभ्याहम् इदं कृतस्नम् एहांशेन स्थितो जगत्
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனால் இதனை விவரமாக அறிவதின் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். அவர் கடைசியா இவ்வளவும் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு? இவ்வளவும் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்னப்பா அர்ஜுனா? நீ என்கிட்ட சும்மா பக்தியை செலுத்தினாலே போதும். இதனோட வைபவங்கள்லாம் நீ தெரிஞ்சுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. என்னோட அளவற்ற சக்திகளோட ஒரு துளியை தான் நான் உனக்கு சொன்னேன் அப்படின்னு யாருக்காக சொன்னாரு? அந்த அர்ஜுனன் கேட்டுக்கிட்டாரு இல்லையா, அவரோட திருப்திக்காக அவர் சொல்லியிருக்கிறாரு. அததான் அவர் இங்க சொல்லியிருக்கிறாரு. உன்னோட நீ ஆசைப்பட்டங்கன்னா அந்த திருப்திக்காக நான் சொன்னேன். மற்றபடி நான் இந்த பிரபஞ்சம் முழுவதுலயும் நான் என்ன செய்யறேன்? உள்ள புகுந்து அந்த பிரபஞ்சங்களை எல்லாம் நான் தான் தாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இதுல அவர் பகவான் சொல்றாரு. ஏன்னா இவர் அசமோர்த்தவ அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அசமோர்த்தவர்னா அவரை விட உயர்ந்தவரோ அவருக்கு ஈக்குவல் ஆனவங்களோ யாருமே கிடையாது. பிரம்மா சிவன் போன்றவர்கள் எல்லாமும் அவருக்கு ஈக்குவல் ஆனவங்க கிடையாது. அவர்களோட கீழ்பட்ட நிலையில தான் இருக்கிறாங்க. அதை யாராச்சும் அவருக்கு சமமா இன்னொரு தேவரை சொன்னாலோ அவருக்கு உயர்ந்தவர்னு சொன்னாலோ அவங்க என்ன செய்வாங்க? உடனடியா நாத்திகனா மாறிடுவாங்களாம். இது எதுல வந்திருக்குன்னா பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு இந்த விஷயம். அதனால பகவானை விட உயர்ந்தவரோ அவருக்கு ஈடானவரோ யாரும் இல்லைங்கிறத நாம இதுல மூலமா புரிஞ்சுக்கணும். இந்த இந்த இதுல 10வது சாப்டர்ல நம்ம பக்தி தொண்டை எப்படி செய்யணும், அவரோட அந்த பரமபுருஷானோட அந்த உறவுல நாம போய் எப்படி இணையணும், அது எப்படி அந்த பக்குவத்தை நம்ம அடையலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த விஷயங்கள்லாம் இந்த சாப்டர்ல ரொம்ப தெளிவா கொடுத்துருக்குறாங்க. நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாதாஜி நீங்க இது சொல்லுங்க மாதாஜி, பலஸ்ருதி. ஓகே மாதாஜி. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்ம சந்நியாச யோகோ நாம பஞ்சமோ அத்தியாயः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. श्रील प्रभुपादा की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीज. இன்னைக்கு ராதாஷ்டமி. அதனால உங்களுக்கு ராதையோட புகழுக்காக அவங்களோட எல்லாரும் யாரெல்லாம் ராதையை கும்பிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது, எல்லாருமே அநேகமா கும்பிட்டுருப்பீங்க. அவங்களோட பத்தி ஒரு சின்ன ஒரு கதைய நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லி இன்னைக்கு இந்த கிளாஸ் முடிவு எண்டு கொண்டு வரேன். ஜெயதேவர் மாதாஜி, உமா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, சொல்லுங்க மாதாஜி. அட்டெண்டன்ஸ் போடணும், அதுக்கப்புறம் அந்த இது வரல லிங்க். ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. அப்புறம் அட்டெண்டன்ஸ் போடல, லிங்க் வரல. அட்டெண்டன்ஸ் கீதா மாதாஜி இப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்களா? அதுக்கப்புறம் அந்த பழைய தசகம்ல 1, 2, 6க்கு உண்டான அந்த கூகுள் டிரைவ் வரல மாதாஜி. 6க்கா? 6வது சாப்டருக்கா? 1வது சாப்டர் 2, 6. 2, 6 அப்புறம் 1 3 சாப்டருக்கு உண்டான கூகுள் டிரைவ் வரல. அதுல உள்ள ஸ்லோகம் அந்த இதெல்லாம் வரல. 1, 2, 6 3 சாப்டரா மாதாஜி? ஆமா. சரி, நான் துர்கா மாதாஜி கிட்ட சொல்றேன். அதுக்கப்புறம் இப்ப அட்டெண்டன்ஸ் லிங்க் அனுப்பி. அட்டெண்டன்ஸ் லிங்க் போடுறதுக்கு இங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க ஸ்ரீவித்யா மாதாஜி வரல. உங்க அட்டெண்டன்ஸ் கீதா மாதாஜி எடுத்துருவாங்க. அவங்க துர்கா மாதாஜிக்கு அங்க ஷேர் பண்ணிடுறோம். அவங்களே அட்டெண்டன்ஸ் போட்டுருவாங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு. சரி, நீங்க அதை பத்தி டோன்ட் வரி. அந்த 3 இதுக்கு உண்டானது கூகுள் டிரைவ்ல அந்த இது வரணும், ஸ்லோகா ரெசிடேஷன் அந்த அது போட சொல்றேன் மாதாஜி. அவங்கள்ட்ட துர்கா மாதாஜி கிட்ட சொல்லி போட சொல்றேன். நீங்க அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருந்தீங்கன்னா கூட அவங்க போட்டிருப்பாங்க. சரி பரவாயில்ல, நான் சொல்றேன் அவங்களுக்கு, நான் மெசேஜ் பண்ணிடுறேன் அவங்களுக்கு. இதை போட சொல்லி கேக்குறாங்க டிவோட்டிஸ்ன்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட போட சொல்றேன். எல்லாம் அதுல வந்திருக்கு. அந்த 3 டேட்டுக்கு உண்டான 3 இது இல்ல. ஓகே ஓகே மாதாஜி, நான் போட சொல்றேன் மாதாஜி. வேற ஏதாவது? துர்கா மாதாஜி அனுப்பிட்டேன் மாதாஜி, நான் ஸ்கிரீன் அனுப்பிட்டேன் மாதாஜி. அனுப்பிட்டீங்களா? அனுப்பிட்டேங்க மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேட்கணுமா மாதாஜி? உமா மாதாஜி
வேற ஒண்ணும் இல்ல மாதாஜி. ஓகே, நான் இப்ப வந்து ராதையோட கதையை சொல்லிடவா? ஓகே ஜி. ஒரே ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம். லைவ் போயிங்குது மாதாஜி. லைவ்லயே இருப்போம், போட்டு மாதாஜி கதை. ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லைவ்ல எதுக்கு இருக்கட்டும்னா, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணாதவங்களும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல அந்த கதையை. ஓகேங்க மாதாஜி. ஓகே, அதாவது இந்த ராதையோட பெருமையும் பகவான் கிருஷ்ணரோட பெருமையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எப்படி வந்து ஒரு உன்னதமான தம்பதிகளா வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதுல இருந்து புரிஞ்சுக்கணும், இந்த கதையில இருந்து. அது இன்னைக்கு வந்து ராதா பிறந்த நாள், ராதை பிறந்த நாள் இன்னைக்கு. அது அவங்கள பத்தி நம்ம பாடுறதோ இல்ல கிருஷ்ணரை பத்தி நம்ம வந்து கீர்த்தன் பண்றதோ நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஜெயதேவர்னு ஒரு கவிஞர் இருந்தாரு. அவர் வந்து அநேகமா பக்த விஜயத்துல வருவார்னு நினைக்கிறான். அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, ராதை வந்து கிருஷ்ணருடைய புகழெல்லாம் வந்து அவர் கிருஷ்ணர் லீலை அவரை பத்தி காவியம் எழுதுறது தன்னை மறந்து அவர் ஈடுபடுவாரு. அதே மாதிரி ஒரு நாள் என்ன செய்யறாரு, கிருஷ்ணரை பத்தி ஒரு காவியம் வரைஞ்சிட்டு இருக்கிறாரு, எழுதிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அதுல எழுதும்போது தன்னையே மறந்துடுவாரு. அந்த பக்தி பிரேமையில வந்து அவர் மூழ்கிடுவாரு. அந்த மூழ்கிறதுனால என்ன எழுதுறோங்கிறதே அவருக்கு தெரியாது. என்னென்ன மனசுல வருதோ அதெல்லாம் அவர் வந்து எழுதிக்கிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஒரு கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு சண்டை வரும் இல்லையா, ஊடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அத மாதிரி ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு சின்ன ஊடல் வருதான். அந்த ஊடல் நேரத்துல வந்து ராதை என்ன செய்யறாங்க, கிருஷ்ணர்கிட்ட பேசாம இருக்கிறாங்க. அதனால பேசாம இருக்கிறத வந்து பகவான் கிருஷ்ணரால தாங்கிக்க முடியல. அதனால அவர் என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து இதெல்லாம் அவரோட காவியத்துல வர்றது வரிகள். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏ ராதே, உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது. நீ வந்து என்ன செய்யணும், உன்னோட திருவடி தாமரைகளை என்னோட தலையில வை அப்படின்னு வந்து பகவான் வந்து நீ செஞ்சின்னா நான் வந்து சந்தோஷம் அடைவேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ பேசாம இருக்கிறது அப்படின்னு இவர் வந்து எழுதிடுறாரு. அந்த காவியத்துல அவர் அந்த மாதிரி எழுதிடுறாரு. அது வந்து தன்னை மறந்து எழுதுறது. அந்த மாதிரி எழுதி முடிச்சுட்டு அவருக்கு வந்து சுய உணர்வு வருது. சுய உணர்வு வந்தோன்னா பாக்குறாரு, என்னது வந்து பகவானோட மேல வந்து ஒரு சாதாரண மானிட பிறவியோட காலை வைக்கிறதா, இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, அபராதம் ஆயிடுமே. பகவானோட தாமரை திருவடிகளை பற்றுறதுக்கு இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிர்களும் வந்து என்ன செய்யறாங்க, அவளோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, தவம் புரியுறாங்க அவரோட திருவடிகளை பற்றுறதுக்கு. அவரு போய் ஒரு கோபிகாவோட திருவடியை பற்றுவதா, இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயமாச்சே, இது நம்ம தப்பா எழுதிட்டோம், இது மாதிரி எழுதக்கூடாது அப்படின்னு என்ன செய்யறாரு, அதை அப்படியே பிடிச்சு கிழிச்சு எரிஞ்சிட்டு தப்பா செஞ்சிட்டோம், அபராதத்தை தீர்த்துக்கணும்னா நம்ம போய் நதியில நீராடிட்டு வரலாம் அப்படின்னு என்ன செய்யறாரு, நதியில நீராடுறதுக்கு அவர் போயிடுறாரு. அது கிழிச்சு போட்டுட்டு அவர் போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாழிகள்லாம் என்ன செய்யறாரு, திரும்பி வராரு. அந்த ஜெயதேவர் திரும்பி வந்து பாதி குளியல் தான் இருக்கு, சொட்ட சொட்ட ஈரத்தோட வராரு. அவரோட மனைவி பத்மாவதிங்கிறவங்க கேக்குறாங்க, என்ன குளியல்ல முழுசா முடிக்காம பாதி குளியல்ல என்ன திரும்பி வரீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா, இல்ல நான் பகவானை பற்றிய ஒரு கவிதை வந்து எனக்கு சட்டு ஞாபகத்துக்கு வந்தது, அதை நான் மறக்கிறதுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிடுவோன்ட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துட்டு மறுபடியும் கிடுக்கிடுன்னு பேப்பர்ல அவர் வந்து எழுதுறாரு. எழுதிட்டு மறுபடியும் நான் போய் முழுசா குளிச்சுட்டு வர்றேன்னு அவர் போயிடுறாரு. போயிட்டு அவர் குளிச்சு முடிச்சுட்டு அவர் என்ன செய்யறாரு, திருமணம்லாம் நெத்திக்கெல்லாம் இட்டுக்கிட்டு அந்த தாமோதரனோட லீலைகள் எல்லாம் பாடிக்கிட்டு அவரு வீட்டுக்கு திரும்பி வர்றாரு. வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு அவர் பூஜை எல்லாம் நித்திய பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து அவரோட இடத்துல உட்காந்து கவிதை எழுதுவோம் அப்படின்னு உட்கார்ந்து பார்த்தா அந்த இடத்துல ஏற்கனவே கவிதை எழுதி அந்த இது காவியம் வந்து நிறைவு பெற்றதா இருக்குது. அதை படிச்சு பாக்குறாரு. இவர் வந்து எழுதினார் இல்லையா, ராதையோட திருவடியை வந்து கிருஷ்ணன் பற்றணும் அப்படின்னு அவர் விருப்பப்பட்டு எழுதினார் இல்லையா, அந்த ஒரு வரிகள் வந்து அதுல இருக்குது. அதை பார்த்தோன்னா
இது என்ன நம்ம தான் கிழிச்சு எறிஞ்சிட்டு நம்ம போயிட்டோமே, இதை மறுபடியும் வந்து இது யார் எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவியை கூப்பிட்டு, யார் வந்து இந்த கவிதைகளை எழுதுனது அப்படின்னு கேட்டோன்னா, என்ன இப்படி கேட்குறீங்க, நீங்க தானே வந்தீங்க அறகுறை புலியெல்லாம் வந்து இந்த கவிதையை நீங்க தானே எழுதிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு புரிஞ்சு போயிடுது. பகவான் தான் வந்திருக்கிறாரு, அவருக்கு வந்து அதுதான் விருப்பம். அதாவது தன்னோட பக்தையோட திருவடிகளை பற்றுவதுதான் வந்து பகவானுக்கு ரொம்ப பிரியமான விஷயம் அப்படிங்கிறத பிடிச்சிருக்கு அவருக்கு. அவருதான் வந்து நம்மளை எழுத வச்சிருக்கிறாரு. நம்ம அது தப்புன்னு நினைச்சு கிழிச்சதே தவறான விஷயமா போயிட்டு அவரே வந்து திரும்பவும் என்ன செஞ்சிருக்கிறாரு, அதை வந்து எழுதிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே விட்டுடுறாரு. அதுக்கு பிறகு அப்பதான் வந்து ராதையோட பெருமைகள் வந்து அவருக்கு புரிய ஆரம்பிக்குது. ராதை வேறு இல்ல, கண்ணன் வேறு இல்ல, 2 பேரும் என்ன சொன்னாங்க, ஈருடல் ஓர் உயிரா இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு ராதையை பத்தி அவர் வந்து துதிப்பாடுறாரு. அவருடைய ராதை வந்து அப்படிப்பட்ட ராதை எங்க பிறந்தாங்க அப்படின்னா, மதுரா நகரத்துல இருக்கிற பஸ்ஸானா அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்தாங்க. அவங்க வந்து பகவான் பிறந்தது வந்து கோகுலாஷ்டமின்னா, நம்ம ராதை பிறந்தது அஷ்டமி தான். இவங்களும் பிறந்தது அஷ்டமி. அதனால இன்னைக்கு ராதாஷ்டமின்னு அந்த பேர் வந்திருக்கு இன்னைக்கு. அப்படிப்பட்ட அந்த ராதை வந்து பக்தியில சிறந்தவங்க. அவங்கள விட ஒரு சிறந்த பக்தி பகவான்கிட்ட செலுத்தக்கூடியவங்க யாருமே கிடையாது. பக்திக்காக அவங்க வந்து என்ன வேணா கொடுப்பாங்க. பகவான் தன்னை பிரிஞ்சு இருக்கணும்னு நினைச்சா கூட அதை ஏத்துக்குவாங்க. ஏன்னா அவங்க பக்தி அப்படிப்பட்டது. எதை கிருஷ்ணர் விரும்புறாரோ அதை அப்படியே செய்யக்கூடியவங்க. அவங்களோட பகவானுடைய அந்தரங்க சக்தியா வந்ததுதான் ராதைங்கிற அந்த தோற்றம். அவர் வேற இல்லை, இவங்க வேற இல்லை, 2 பேருமே ஒருத்தர் தான். அப்படிப்பட்ட ராதையை வந்து நம்ம என்ன செய்யணும், இன்னைக்கு நம்ம வந்து அவரை வணங்கணும். மதிய நேரத்துல இன்னைக்கு பகல்ல வந்து நிறைய அவங்கள பத்தி எல்லாருமே எல்லா டெம்பிள்ல எல்லாம் இன்னைக்கு ஈவினிங் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்குது. ராதைக்காக அபிஷேக ஆராதனை எல்லாம் செய்வாங்க. அதுல எல்லாம் நீங்க பக்தர்கள்லாம் நீங்க என்ன செய்யணும், கலந்துக்கணும். ராதையை பத்தி நம்ம வந்து என்ன முடிஞ்ச அளவுக்கு நம்ம ராதையை பற்றிய புகழ் பாடல்கள் எல்லாம் நம்ம பாடலாம். யுகலாஷ்டகம்லாம் இருக்கு, ராதே கோவிந்தன் எல்லாம் நிறைய பாடல்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம பாடலாம், அவங்கள வந்து வணங்கலாம். இன்னைக்கு ராதாஷ்டமியா இருக்கிறதுனால நான் உங்களுக்கு இந்த கதையை சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சும் கூட இருக்கும், தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, தெரியாதவங்களுக்காகவும் இன்னைக்கு அதை எடுத்து சொல்றதுனால ஒரு விசேஷம் அப்படிங்கிறதுனாலையும் நமக்கு அந்த புண்ணியம் கொஞ்சமாச்சும் ஒரு கடுகளவாவது நமக்கு அந்த புண்ணியம் கிடைக்கட்டும், நம்மளும் அந்த பக்தி நிலைக்கு வருவோம். ராதையை போன்ற பக்தியை வந்து நம்ம வேண்டணும். அவங்கள்ட்ட போய் ராதைகிட்ட என்ன வேண்டணும் அப்படின்னா, உங்களை போல ஒரு பக்தியை எனக்கு பகவான்கிட்ட பக்தி செலுத்துறதுக்கு அந்த பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உங்களுக்கு எல்லாம் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஓகே மாதாஜி, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கக்கூடிய கதையா கூட இருக்கும், இருந்தாலும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். சரி மாதாஜி, இன்னைக்கு ராதாஷ்டமினால இப்போ கோகுலாஷ்டமி அப்போ கிருஷ்ணருக்கு எல்லாம் நம்ம 108 அர்ச்சனை எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, பூ வச்சு அப்புறம் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சு அந்த மாதிரி. இப்ப ராதாஷ்டமிக்கு என்ன பண்ணலாம் மாதாஜி? அதே மாதிரியே அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாங்களா? சொல்லலாம் மாதாஜி. ராதாஷ்டமி அப்புறம் பாட்டு பாடலாம் அப்படிலாம் சொன்னாங்க, பஜனை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, அப்புறம் வேற என்ன பண்ணலாம் வந்து ராதாகிருஷ்ணரை அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச என்னென்ன நமக்கு நம்மளால செய்யக்கூடிய பிரசாதங்களை செஞ்சு படைச்சு அவங்களுடைய பாடல்கள் எல்லாம் நம்ம வந்து ராதிகாஷ்டகம் இருக்குது, யுகலாஷ்டகம் இருக்குது. அப்புறம் வந்து என்ன மாதாஜி ராதிகாஷ்டகம், அப்புறம் என்ன சொன்னீங்க மாதாஜி? யுகலாஷ்டகம்னு ஒண்ணு இருக்கு மாதாஜி. ஓ, அது யார பத்தி மாதாஜி? ராதிகா தேவி பத்தி? ராதையை பத்தி. சரி மாதாஜி. அது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு மாதாஜி. உங்களுக்கு தெரிஞ்சத ஒண்ணுமே தெரியலன்னா கூட பரவாயில்ல, ராதே ராதேன்னு சொன்னா போதும். ராதே கிருஷ்ணா ராதே ராதேன்னு சொன்னாலே நமக்கு வந்து அவங்கள புகழ்ந்து கீர்த்தனம் பாடின மாதிரிதான். தெரிஞ்சதை பாடுங்க, தெரியலன்னா இந்த மாதிரி நீங்க என்ன செய்யலாம், ஹரே கிருஷ்ணா பிரபு, தெரியலன்னா ராதே ராதேன்னு கூட சொன்னாலுமே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கீர்த்தன் பண்றது மூலமா நம்ம அவங்கள வந்து வணங்குறதா அர்த்தம் ஆயிடும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க இஸ்கான் கோயில் ஃபுல்லா நீங்க வெறும் ராதே பாட்டு தான் மாதாஜி. ராதே கோவிந்தா பாட்டு அவ்வளவு பிரமாதமா நிறைய பாட்டுங்க மாதாஜி. ராதே பாட்டு தான் சரியான பாட்டுங்க மாதாஜி கோவில்ல. ஆமா மாதாஜி வந்து லேட்